ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் மெல்டு வகுப்புக்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு வந்து லாஸ்ட் சாப்டர், இது 16th லாஸ்ட். கொஞ்சம் ஃபியூ ஸ்லோகாஸ் பார்த்து தீப்பெட்டியும் பார்த்து இன்னைக்கு 16 சாப்டர் முடிச்சுடலாம். ஓகே, இப்ப சத்யபாமா மாதாஜி பிரணத்தை ஆரம்பிச்சிடணும். प्रणति। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकाय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरवे नमः। श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं ददाति स्वपदान्तिकं। वन्दे अहं श्री गुरोः श्रीयुधपद कमलं श्रीकुरुन् वैष्णवां स श्रीरूपं चाक्रजातं सहगण रघुनाथान्वितं दं सदीवं सात्वैदं सावधूतं परिजन सहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितां ये कृष्णा करुणा सिंधु दीनबंधु जगत्पदे गोपेशे गोपिका कांत राधा कांता नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छा कल्पतरुक्ष स कृपा सिंधुभ्य एव च पतितानां पावनोप्य वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रेदाय दे कृष्णाय कृष्ण चैतन्य नामने गौरद्विषे नमः। गुरवे गौरचंद्राय राधिकाय तदालये कृष्णाय कृष्ण भक्ताय दत्भक्ताय नमो नमः। नमः ओं विष्णुपदाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिनिधि नामिने नमस्ते सरस्वते देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी वाचाद्य देशधारिणे पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं। जय कृष्ण श्री चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंदा। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम हरे हरे। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. வந்து சாப்டர் போயிடலாமா? 16 முடிஞ்சு கொடுத்தனா ஒன்லி 2 more சாப்டர். அப்பா, ஒரு வழியா நம்ம வந்து பகவத்கீதாலே முடியலும். ஆனா உனக்கு 3rd level 4th levelலாம் இதேதான். பக்தி சாஸ்திரி வரைக்கும் பகவத்கீதா தான் நடக்கும். டீட்டெயிலா நல்லா போயிடும். ஓகே, இப்ப நம்ம வந்து 16.7 நேற்று யாரு படிச்சு லாஸ்ட்ல விட்டா? யாருக்கா நினைவு இருந்ததுன்னா அவ படிக்கலாம், இல்லாட்ட திரும்பி கீதா மாதா எனக்கு ஐஸ்வர்யா வரல இல்லையா? மாதாஜி இருக்கேன் மாதாஜி. ஆமா, சாரிமா. இல்ல நேத்துக்கு யாரு கடைசியில முடிச்சாலும் அது நினைவு இருந்தா சரி, இல்லாட்டா ஐஸ்வர்யா மாதாஜி நீங்க ஆரம்பிச்சு. ஜெயந்தி மாதாஜி ஸ்லோகம் 16 படிச்சாங்க மாதாஜி. அப்படியா? அப்போ ஜெயந்தி மாதாஜி. ஓகே, அப்ப கண்டினியூஷன் நம்ம ப்ளே பண்ணலாம். ராஜேஸ்வரி மாதாஜி 17 படிச்சிருந்தோம். हरे कृष्णा. राजेश्वरी माताजी 1, राजेश्वरी माताजी 2, राजेश्वरी माताजी 3. सत्यभामा माताजी படிங்க மாதாஜி. நான் படிக்கிறேன். ஆத்ம சம்பாவிதாக சதப ஆத்ம சம்பாவிதாக சதப்தா தனமான மதான்விதாக யஜந்தே நாம யஞ்சைஸ்தே நம்பேனா விதி பூர்வகம். ஆத்ம சம்பாவிதா தன்னில் திருப்தியுற்ற, சதப்தா திமிர் கொண்டு, தனமான செல்வம் மற்றும் பொய் கௌரவத்தின் மத மயக்கத்தில் அன்விதா மூழ்கி அஜந்தே யாகங்கள் செய்கின்றனர். நாம பெயரளவில் மட்டுமே எண்ண யாகங்களுடன் தே அவர்கள் தம்பேன தற்பெருமையால் அவிதி பூர்வகம் எந்த விதிகளையும் பின்பற்றாமல். மொழிபெயர்ப்பு: செல்வத்தாலும் பொய் கௌரவத்தாலும் மயக்கப்பட்டு தன்னில் திருப்தியுற்று எப்போதும் உயிரும் திமிருடன் விளங்கும் இவர்கள் சில சமயங்களில் எந்த சட்டத்திட்டத்தையும் பின்பற்றாமல் பெயரளவில் கர்வத்துடன் யாகங்களை செய்கின்றனர். பொருளுரை: எந்த அதிகாரத்தையும் சாஸ்திரத்தையும் கண்டுகொள்ளாமல் தங்களே எல்லாமாக எண்ணிக்கொண்டுள்ள
அசுரத்தன்மையினர் சில சமயங்களில் பெயரளவிலான மத சடங்குகளையும் யாகங்களையும் செய்கின்றனர். அதிகாரிகளின் மீது நம்பிக்கை இல்லாததால் இவர்கள் மிகவும் திமிர் பிடித்தவர்களாக உள்ளனர். பிறகு செல்வத்தையும் பொய் கௌரவத்தையும் சேர்த்துக் கொள்வதால் உண்டாகும் மயக்கமே இதற்காரணம். சில சமயங்களில் இத்தகைய அசுரர்கள் பிரச்சாரர்களின் வேடத்தில் மக்களை தவறான வழியில் நடத்துகின்றனர். மத சித்தித்தவாதிகளாக அல்லது இறைவன் அவதாரங்களாக அறியப்படுபவர்களாயினர். இவர்கள் யாகங்களை செய்வதாக படம் காட்டுகின்றனர், அல்லது தேவர்களை வழிபடுகின்றனர், அல்லது சுயமாக ஒரு கடவுளை தயார் செய்கின்றனர். பொதுமக்களோ இவர்களை கடவுளாக விளம்பரம் செய்து வழிபடுகின்றனர். மேலும் மதத்தின் நெறிகளிலும் ஆன்மீக ஆணத்திலும் முன்னேற்றம் அடைந்தவர்களாக எங்க இருக்குன்னே தெரியல. மார்க் பண்ணிக்க மறந்தோம். முட்டாள் மனிதர்களா முன்னேற்றம் அடைந்தவர்களாக முட்டாள் மனிதர்களால் இவர்கள் கருதப்படுகின்றனர். இவர்கள் சன்னியாசிகள் அணியும் உடையை ஏற்று அந்த உடையிலா எல்லா அபத்தமான செயல்களிலும் ஈடுபடுகின்றனர். உண்மையில் இவ்வுலகை துறந்தவன் பின்பற்ற வேண்டிய நெறிமுறைகள் நிறைய உள்ளன. ஆனால் அசுரர்களோ இத்தகைய கட்டுப்பாடுகளை சிறிதும் கண்டுகொள்வதில்லை. எந்த வழியை ஒருவன் உண்டாக்குகின்றானோ அது அவனை சொந்த வழி, அவன் ஒரு குறிப்பிட்ட வழியை பின்பற்ற வேண்டும் என்று எதுவும் கிடையாது. இவ்வாறு அவர்கள் நினைக்கின்றனர். சட்டத்திட்டங்களை மதிக்காமல் இருத்தல் என்று பொருள்படும் அவிதி பூர்வகம் என்ற சொல் இங்கு முக்கியமாக வலியுறுத்தப்பட்டுள்ளது. இவ்விஷயங்கள் எப்போதுமே அறியாமை மற்றும் மயக்கத்தினால் நடப்பவை. ஹரே கிருஷ்ணா. நீங்க அந்த இது முடிச்சுட்டேன்னு இந்த இதுல எழுதுங்க மாதாஜி, அப்பதான் எனக்கு தெரியும். இப்ப உங்களோட பேர் போடலாம் இல்லையா பெருமையா? ராஜேஸ்வரி மாதாஜி என்ன முடிக்கணும்? குவிஸ் முடிச்சுட்டேன், 15 சாப்டர் வரைக்கும் முடிச்சுட்டேன், நான் போட்டு விடுங்க. நான் தான் 9 தான் முடிச்சிருக்கேன். நான் 15 சொன்னேன். இல்ல மாதாஜி, 9 தான் முடிச்சிருக்கேன். 9? ஓகே. இல்ல 15 முடிச்சிடுவேன். ஆச்சா, இன்னைக்கு 16 வந்துடும். பெண்டிங் வச்சா அதான் ப்ராப்ளம். அப்புறம் எழுதனமே இந்த அழுகே வரும். சரி, ஹரே கிருஷ்ணன். அப்ப இது என்னது இப்ப தம்போ தமோ குணம் இருக்காங்க. செல்வத்தாலும் போய் கௌரவத்தாலும் மயக்கப்பட்டு தன்னில் திருப்தியுற்று எப்போதும் திமிருடன் விளங்கும் இவர்கள். அதான் இந்த செல்வ பலம் எல்லாம் அந்த பலம் இருக்குமே. சோ அவெல்லாம் ஒரு திமிராதான் இருப்பா. சொல்ல முடியலாம் கேட்டுண்டு ஸ்கிரிப்சர்ஸ்ல இருக்கிறதெல்லாம் ஃபாலோ பண்ண மாட்டான். இல்ல பெரியவா யாராவது சொன்னாலும் கேட்க மாட்டான். இவர்கள் சில சமயங்களில் எந்த சட்ட திட்டத்தையும் பின்பற்றாமல் பெயரளவில் கர்வத்துடன் யாகங்களை செய்கின்றனர். பணம் இருக்கே, பணம் தூக்கி எல்லாம் பண்ணணும். இந்த அதிகாரியையும் சாஸ்திரத்தையும் கண்டு கொள்ளாமல் தங்களையே எல்லாமாக எண்ணிக்கொண்டுள்ள அசுரத்தன்மையினர் சில சமயங்களில் பேரளவிலான மத சடங்குகளையும் யாகங்களையும் செய்கின்றனர். ஜஸ்ட் பேர் அது தெரியுமே நமக்கு இல்லையா? நிறைய இடத்துல இந்த மாதிரிலாம் நடக்கும். பெரிய பேனர் எல்லாம் போட்டு பெரிய இதெல்லாம் பண்ணுவா. ஜஸ்ட் பேரு புகழுக்கு வேண்டி பண்ணுவா. பட் உங்களோட அந்த இது இருக்காது, பக்தி இருக்காது. அதிகாரிகளின் மீது நம்பிக்கை இல்லாததால் இவர்கள் மிகவும் திமிர் பிடித்தவர்களாக உள்ளனர். சிறிது செல்வத்தையும் பொய் கௌரவத்தையும் சேர்த்துக் கொள்வதால் உண்டாகும் மயக்கமே இதற்கு காரணம். ஏதோ அதே சிறிது செல்வம்னா அவ்வளவுதான். பகவானுக்கு முன்னாடி இந்த செல்வம்னா என்னது? கொஞ்சம் தான். ஒரு வியாதி வந்ததுன்னா போச்சு, அந்த செல்வம்லாம் போயிடும். சிறிது செல்வத்தையும் அப்புறம் ஒரு பொய் கௌரவம் இது இருந்ததுனால அந்த ஒரு மயக்கத்துல அவங்க இருப்பாங்க. சில சமயங்களில் இத்தகைய அசுரர்கள் பிரச்சாரர்களின் வேடத்தில் மக்களை தவறான வழியில் நடத்துகின்றனர். பிரச்சாரம் பண்ணும்போது என்னது, அது வேற விதமா அவ பிரச்சாரம் பண்ணுவா. மத சீர்திருத்தவாதிகளாக அல்லது இறைவனின் அவதாரங்களாக அறியப்படுபவர்களாகின்ற அந்த மாதிரியும் ஆயிடுவா. அப்ப அவளை ஃபாலோ பண்ணி நிறைய பேர் போக ஆரம்பிச்சிருவான். மதத்தை நான் சீர்திருத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பலம், மனித பலமும் இருக்கும், பண பலமும் இருக்கு. அப்ப அவளை ஜெய் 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 பண்ணிட்டு, ஓ அப்படியா அந்த அந்த சுவாமிஜி அப்படியான்னு சொல்லிட்டு எல்லாம் நம்மள மாதிரி உள்ளவா போயிடுவோம். நம்மளோட ஏதோ சின்ன சின்ன ஆசைகளை நிறைவேற்றுறதுக்கு அந்த சுவாமி ஏதோ விபூதி கொடுக்குறாரு, என்னவோ பண்றாரு, அப்போ சரியாயிடும்னா நம்ம போயிடுவோம். எத்த தின்ன பித்தம் தெளின்னு சொல்லிட்டு நம்ம அந்த இதுல இருக்கும். சோ நம்ம இமீடியட்டா மயங்கி நம்ம போக ஆரம்பிக்கும். பட் நம்ம அதெல்லாம் பண்ணக்கூடாது. பகவத்கீதா இப்ப நம்ம டிவோட்டி ஆயிட்டோம். அந்த இஸ்கான்ல பகவத்கீதா படிக்கும்போது நமக்கு எல்லாம் தெரிஞ்சு போயிடும், எது கரெக்ட் எது இல்லை அப்படின்னு. சோ வி ஷுட் நாட் கெட் ஃபூல்டு. ஓகே, அவர் அல்லது இறைவனின் அவதாரங்களாக அவர் தனியே ஒரு அவதாரமா நினைச்சுன்னு அது மாதிரி எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இவர்கள் யாகங்களை செய்வதாக படம் காட்டுகின்றனர், அல்லது தேவர்களை வழிபடுகின்றனர், அல்லது சுயமாக ஒரு கடவுளை தயார் செய்கின்றனர். பொதுமக்களோ இவர்களை கடவுளாக விளம்பரம் செய்து வழிபடுகின்றனர். மேலும் மதத்தின் நெறிகளிலும் ஆன்மீக ஞானத்திலும் முன்னேற்றம் அடைந்தவர்களாக முட்டாள் மனிதர்களால் இவர்கள் கருதப்படுகின்றனர். மெயினான மனிதர்கள் நம்ம முட்டாளா இருக்கிறதுனால இவளுக்குலாம் இது இம்பார்ட்டன்ஸ் கிடைக்கிறது. நம்ம மாத்திரம் கொஞ்சம் சமத்தா இருந்துட்டு நாங்க யாருமே கூட்டம் வரலனாக்கா எப்படி அவ ஃபேமஸ் ஆவா? அங்க கூட்டம் சேர்றது ஏதோ பணம் கொடுத்து கூட்டம் சேர்றாளோ என்னவோ இருக்கும். அப்ப நம்ம சேரக்கூடாது. எது ரைட்டு எது ராங் நம்ம தெரிஞ்சு நம்ம அந்த இடத்துக்கு எல்லாம் போகாம இருந்ததுன்னா அந்த மாதிரி முளைக்கவே மாட்டாங்க. இப்ப பார்த்தா எவ்வளவு சுவாமிஜிஸ் இருக்கா.
இருக்கும் அவளுக்கு ஒரு ஏதோ இருக்கும் ஒரு பவர் இருக்கும், பட் தே கேனாட் பிகம் காட் இல்லையா. காட் இஸ் ஒன்லி ஒன். அப்புறம் என்னது, மேலும் மதத்தின் நெறிகளையும் ஆன்மீக ஞானத்தில் முன்னேற்றம் அடைந்தவர்களாக முட்டாள் மனிதர்களால் இவர்கள் கருதப்படுகின்றனர். இவர்கள் சன்னியாசிகள் அணியும் உடையை ஏற்று அந்த உடையிலேயே எல்லா அபத்தமான செயல்களிலும் ஈடுபடுகின்றனர். நிறைய இப்ப நேற்றுக்கு நம்ம கிளாஸ்ல தானே பேசினோம் இல்லையா, கல்கி அவதாரம் இதெல்லாம் பேசினோம். ஐ திங்க் நம்ம கிளாஸ்ல தான் பேசணும். அதெல்லாம் எல்லாம் நடக்கிறது. உண்மையில் இவ்வுலகை துறந்தவன் பின்பற்ற வேண்டிய நெறிமுறைகள் நிறைய உள்ளன. ஆனால் அசுரர்களோ இத்தகைய கட்டுப்பாடுகளை சிறிதும் கண்டு கொள்ளவில்லை. இப்ப பார்த்தா பெங்களூர், எஸ்பெஷலி பெங்களூர் மாதிரி இடத்துல வந்து நிறைய வந்து அது இப்பெல்லாம் காஸ்ட்லியா எடுத்து ரொம்ப ஓப்பன் லேண்ட் இருந்தது. அப்பெல்லாம் அந்த மாதிரி சுவாமிஜிஸ் எல்லாம் என்ன பண்ண, அந்த சுவாமி சோக்கால் சுவாமிஜிஸ் அங்கதான் ஒரு லேண்ட் வாங்கி போட்டு இப்ப எல்லாம் இது எல்லாம் என்னது சேரிட்டி நிறைய பண்றா. பெரிய ஹாஸ்பிட்டல் கட்டிட்டா, ஏழைக்கெல்லாம் கொடுத்தா எல்லாம் கரெக்ட் தான். அப்படி ஒரு சன்னியாசி எப்படி இருக்கணும், இந்த மாதிரி இப்ப மாளிகையில இருப்பாரு அங்கேயா இருப்பா. they will have a small, இப்ப ரமண மகர்ஷி எல்லாம் அவெல்லாம் வந்து சன்னியாசி தான். எப்படி இருந்தா ஏதோ ஒரு சின்ன சாப்பாடு கையில கொஞ்சம், அவ உடம்ப பார்த்தாலே தெரியும் ஒழுங்கா சாப்பிட கூட மாட்டா, அது பாட்டுக்கு இப்படி உட்காந்துப்பா. இப்ப இங்க உள்ள சுவாமிஜி எல்லாம் பார்த்தா நல்லா தங்கம் என்ன எல்லாம் அப்படி போட்டு சகச்சக்கான அந்த உடை என்ன பார்த்தாலே அவ்வளவு இதா இருக்கும். இருக்கிற இடமும் நல்ல வாஷ் ஏரியா அந்த மாதிரி இருப்பா. சோ இதெல்லாம் ஒரு சன்னியாசி வாழக்கூடிய அந்த இது நெறிமுறையெல்லாம் அவ வந்து ஃபாலோவே பண்றது இல்லை. ஃபர்ஸ்ட் அதுலயே நமக்கு தெரிஞ்சு போயிடணும். இவளையெல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணக்கூடாது. அவ சொல்றது நல்லதா சொல்லாம இருக்கும். அண்ட் தே மே பி குட் ஒரேட்டர்ஸ். ஒரேட்டர்னு சில பேர்ல நல்ல அந்த பேச்சு திறன் இருக்கும். அப்ப தே கேன் கவர் பீப்புள் வெரி ஈஸிலி. அண்ட் நல்ல விஷயங்களை சொல்றாளா இருக்கும். அது வரைக்கும் சரி. இப்போ ஒரு எல்லாம் என்ன சொல்லுவா, ஒரு பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் கோர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நிறைய பேர் சேர்றான். எப்படி நம்மள மெருகூட்டி எப்படி இது பண்ணானு. அவளும் அந்த மாதிரி நல்லா பேசுவான். ஆனா அவ வந்து ஆன்மீகத்தை பேச மாட்டா, வேற ஏதாவது பேசுவாளா இருக்கும். ஆன்மீகத்தை பேசுவோம் எல்லாமே நம்ம சுவாமிஜின்னு சொல்ல முடியுமா? தேர் குட் இன் டாக்கிங். அதுதான் சார் மெயினா வந்து மக்கள் நம்ம தான் வந்து விழிப்புணர்வோட இருக்கணும். நம்ம வந்து அதெல்லாம் ஃபாலோ பண்ணக்கூடாது. ஓகே, அப்படின்னு இவ்வளவே தொடர்ந்தவன் பின்பற்ற வேண்டிய நெறிமுறைகள் நிறைய உள்ளன. அதெல்லாம் அவெல்லாம் பண்ணாம அந்த ஆடையும் அவளோட இருக்கிற ஸ்டைலும் எல்லாம் பார்த்தோம்னா சன்னியாசியா இருக்கும். ஆனால் அசுரர்கள் இத்தகைய கட்டுப்பாடுகளை சிறிதும் கண்டு கொள்வதில்லை. எந்த வழியை ஒருவன் உண்டாக்குகின்றானோ அது அவனது சொந்த வழி. அவன் ஒரு குறிப்பிட்ட வழியைத்தான் பின்பற்ற வேண்டும் என்று எதுவும் கிடையாது. இது வேணா ஃபாலோ பண்ணுவோம். இவ்வாறு அவர்கள் நினைக்கின்றனர். சட்டத்திட்டங்களை மதிக்காமல் இருத்தல் என்று பொருள்படும் அவிதி பூர்வகம். விதிங்கிறது ப்ராப்பர் ரெகுலேஷன்ஸ், அவிதினாக்க ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்ணாது. அவிதி பூர்வகம் என்று இங்கு முக்கியமாக வலியுறுத்தப்பட்டுள்ளது. இவ்விஷயங்கள் எப்பொழுதும் அறியாமை மற்றும் மயக்கத்தினால் நடப்பவை. சத்யபாமா மாதிரி பிடிச்சிட்டாங்க. நான் படிச்சோம். ஓ இது போயிட்டாங்களா? ஸ்ரீபிரியா है क्या? மாத்திரம் படிச்சோம், தமிழ் வராது. ஓகே. அஹங்காரம் பலம் தர்ப்பம் காம क्रोधच्च संश्रिता மாமாத்மபர தேஹேஷு பிரதிவிஷந்தோ பயசூயகः. காமம் காமனை காமம் குரோதம் காமம். இது தமிழ் வராது இல்லையா உனக்கு? அவ்வளவுதான். அகங்காரம் அகங்காரம், பலம் பலம், தர்ப்பம் தற்பெருமை, காமம் காமம், குரோதம் கோபம், ச மேலும் சம்ஸ்ரிதாக அடைக்கலம் கொண்டு, மாம் என்னை, ஆத்ம அவர்களது சொந்த, பர இதர, தேகேஷு உடல்களில், பிரத்விஷந்தக நிந்திக்கின்றனர், அபியசூயக்காக பொறாமை. மொழிபெயர்ப்பு: அகங்காரம், பலம், தற்பெருமை, காமம் மற்றும் கோபத்தில் மயங்கியுள்ள அசுரர்கள் தங்களது சொந்த உடல்களிலும் பிறருடைய உள்ள உடல்களிலும் வீட்டுள்ள பரமபுருஷ பகவானிடம் பொறாமை கொண்டு உண்மை மதத்தினை நிந்திக்கின்றனர். என்னதுன்னு சொல்லிட்டு பிரபுபாதா நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணி எழுதுவார். படிக்கலாம். எப்பொழுதும் இறைவனுடைய உயர்நிலைக்கு எதிராக இருக்கும் அசுரத்தன்மையுடைய நபர் சாஸ்திரங்களில் நம்பிக்கை கொள்வதில்லை. முழுமுதற் கடவுளின் எல்லாம் அதர்தான் சத்துவகுணம், பாக்கி யாருமே வந்து இதெல்லாம் சாஸ்திரத்தை நம்பிக்கை கொள்ள மாட்டா. அப்படி நம்பிக்கை இருந்தாலும் ஒரு பலநோக்கு செயல்களோ அந்த மாதிரி ஏதாவது சாஸ்திரங்கள் நம்பிக்கை கொள்வதில்லை. முழுமுதற் கடவுளின் இருப்பின் மீது சாஸ்திரங்கள் மீதும் அவன் பொறாமை கொண்டுள்ளான். இதற்கு காரணம் அவனுக்கு பேரளவு கௌரவமும் அவன் சேர்த்து வைத்துள்ள செல்வத்தின் பலமுமே ஆகும். மெயினா ஃபர்ஸ்ட் செல்வம் இருந்தாலே கொஞ்சம் அது வந்துடும் அப்படின்னு தான் போட்டிருக்கு. பட் நாட் ஆல் எகெயின். ஆனா சான்ஸ் இப்ப வந்து இது நம்ம அந்த பர்பட்டையும் போட்டிருக்காது. ஒரு ஒரு யோகி அடுத்த இதுல இப்ப நம்ம ஃபுல் தேர்ச்சி பெறாம அவன் வந்து கோலோகம் போகாம வேறொரு திரும்பி உடலை எடுத்துன்னு வந்தானாக்கா வந்து நல்லா தேர்ச்சி பெற்றுட்டா. இருந்தாலும் அவனுக்கு போக முடியலன்னா ஒரு செல்வந்தர் வீட்லயோ நல்ல ஒரு
அரிஸ்டோக்ராட் தான் செல்வந்தன் மாத்திரம் இல்ல, அது ஆன்மீக அந்த மாதிரி வீட்டுல பிறப்பா அப்படின்னு. இப்ப பிரபுபாதெல்லாம் பிறந்தது வீட்லயே அந்த மாதிரி சின்ன குழந்தையா இருக்கும்போதே சின்ன குழந்தையா இருக்கும்போது நல்ல ஒரு ஆன்மீக ஒரு அட்மாஸ்பியர் தான். அந்த மாதிரி அவங்க வந்து இது என்னது அந்த அந்த மாதிரி ஒரு இதுலதான் இருந்தார். அது அவரே எழுதியிருக்காரு. அந்த மாதிரி ரொம்ப ரேர் தான், இந்த மாதிரி எல்லாம் பிறக்கிறது ரொம்ப ரேர். என்னத்துக்கு அது சொல்லணுமே, யோகம் எடுத்து அதுக்குள்ள இந்த போன் எல்லாமே போயிடுச்சு. ஓகே, இது அப்ப இந்த மாதிரி செல்வந்தர் வீட்டுல பிறந்தாலும் அப்புறம் வந்து அவன் வந்து வீழ்ச்சி அடைய மாட்டான்லாம் கிடையாது. டெஃபினட்டா பணபலம் இருக்கே, அப்ப நான் எனக்கு இதெல்லாம் ஃபாலோ பண்ணாத. எல்லாமே இருக்கும்போது என்ன கொஞ்சம் நமக்கு தான் ஃப்ரீடம் கொடுத்துருக்காரு, அப்போ வழி தவறதுக்கு எல்லாம் சான்ஸ் இருக்கு. ஸோ அந்த மாதிரி போகாம நம்ம அகைன் வி ஹேவ் டு டேக் கேர். ஸோ வந்து பேரளவு கௌரவமும் அவர் சேர்த்து வைத்துள்ள செல்வத்தின் பலமுமே ஆகும். தற்போதைய வாழ்வு அடுத்த வாழ்விற்கு தயார் செய்வதற்காக என்பதை அவன் அறிவதில்லை. மெயினா அதுதான் நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம வாழற வாழ்க்கையே என்னன்னாக்கா, அடுத்து நம்ம வந்து கோலோகம் இருந்தாலும் இல்லை, ஏதோ ஒரு நல்ல வீட்லயே பிறந்து திரும்பி இந்த இதே இன்னும் நல்லா பண்ணிட்டு ஆன்மீகத்துல இன்னும் நல்லா தேர்ச்சி பெறணும்னு சொல்லிட்டு தான் நம்ம இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். இதனை அறியாததால் பிறரிடம் மட்டுமல்ல, அவன் தன் மீதும் பொறாமை கொண்டுள்ளான். பிறருடைய உடல்களுக்கு ஹிம்சை செய்வது மட்டுமின்றி தன்னுடைய உடலுக்கு கூட அவன் ஹிம்சை புரிகின்றான். அவன் அழியணும், அவனுக்கு அது துன்பம் வரணும் அப்படின்னு. அதுக்கு உனக்கு துன்பம் வருமே பரவாயில்ல, எனக்கு நான் துன்பப்பட்டாலும் பரவாயில்ல, ஆனா அவன் அழிஞ்சு போனோம் அப்படின்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி இதெல்லாம் தெரியாது. யார் இந்த மாதிரி எல்லாம் பேசுறாங்க இருக்காங்களான்னு எனக்கு தெரியாது, பட் அப்படிதான் கொடுத்துருக்கு. ஸோ இருப்பாங்களா இருக்கும் அப்படி ஹிம்சையை தனக்கும் செய்வாங்க, வேற பிறருக்கும் பண்ணுவா. அப்படி செய்வது மட்டும் தன்னுடைய உடலுக்கும் கூட அவன் இம்சை புரிகின்றான். முழுமுதற் கடவுளின் பரம ஆட்சியை அவன் கண்டு கொள்வதில்லை, ஏனெனில் அவனுக்கு அறிவில்லை. சாஸ்திரங்களின் மீது முழுமுதற் கடவுளின் மீது பொறாமை கொண்டுள்ள அவன் கடவுளின் இருப்பிற்கு எதிராக பொய்யான வாதங்களை முன்வைக்கின்றான். சாஸ்திரங்களின் அதிகார தன்மையையும் மறுக்கின்றான். ஒண்ணும் எல்லாத்தையும் நெகேட் ஒன்னும் அதெல்லாம் புரியாது. அவன் தன்னை சுதந்திரமானவனாகவும் எல்லா செயலிலும் வலிமை வாய்ந்தவனாகவும் எண்ணிக்கொள்கின்றான். மெயினா என்னது, இப்போ இன்டெலிஜென்ஸ் ரொம்ப இன்டெலிஜென்ட் நல்லா படிச்சிருக்கேன் அப்படின்னா அந்த இன்டெலிஜென்ஸ் கொடுத்ததே பகவான். இதெல்லாம் நம்ம எப்படி வரும்னா நம்ம இதெல்லாம் படிக்கதான் வரும். அதனாலதான் என்னன்னா சின்ன வயசுல இருந்தே இதெல்லாம் படிக்கணும். நான் சின்ன வயசுல படிக்கல, பட் அட்மாஸ்பியர் அந்த மாதிரி இருந்தது. ஏதோ ஸ்லோகம் படிப்பா இல்ல அம்மா அப்பா பெரியவா எல்லாம் படிச்சு அந்த மாதிரி இருக்கிறதுனால சின்ன வயசே ஏதோ படிச்சுட்டு இருந்தோம். ஆனா இவ்வளவு எல்லாம் டீட்டெயில் தெரியாது. அப்புறம் லைஃப் வேற வேற விதமா எல்லாம் போய் வேலைக்கு போனோம், அதெல்லாம் அப்படி இதா எடுத்து அப்புறம் எகைன் இப்ப என்ன அந்த நாய்வால் எப்படி இருக்குமோ அப்படித்தானே இருக்கும். திரும்பி எங்க வரும், இதே இதுலதான் வரும். அந்த இதுல எல்லாம் நம்பிக்கை, பகவான் இதுல நம்பிக்கை, இதுல எல்லாம் இப்ப நம்ம குழந்தைகளை எப்படி வளர்த்தணும் இதுல எல்லாம் நம்பிக்கையோட அவ பண்ண மாட்டா. ஏன்னா அவன் வந்து ஸ்கூல் காலேஜ் எல்லாம் படிக்கும்போது இன்ட்ரெஸ்ட் இருக்காது. ஏன்னா நம்மளை பார்த்து என்ன ஆகும், அவளும் ஒரு 40 years 50 years ஆகும்போது இல்ல அம்மா பண்ணிட்டு இருந்தாளே அப்ப நானும் பண்ணேன், அந்த மாதிரி வந்து நம்மளோட வம்சம் தானே இல்லையா, அப்ப நம்மள மாதிரி பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். இதை விட பெட்டராவே பண்ணுவாங்க. ஓகே, அவன் தன்னை சுதந்திரமானவனாகவும் எல்லா செயலிலும் வலிமை வாய்ந்தவனாகவும் எண்ணிக்கொள்கின்றான். பலம் பலம் பதவி அல்லது செல்வத்தில் தனக்கு சமமானவர் வேறு எவரும் இல்லை என்பதால் தான் எப்படி வேண்டுமானாலும் செயல்படலாம் என்று தன்னை யாரும் தடுக்க முடியாது என்றும் அவன் நினைக்கின்றான். அவனது புலனின்ப செயல்களின் முன்னேற்றத்தை தடுத்து நிறுத்தக்கூடிய இதிலே யாரேனும் அவனுக்கு இருந்தால் தனது பதவியின் மூலம் அவனை வீழ்த்திவிட திட்டங்கள் தீர்த்துகிறான். பௌதிகத்துல அதெல்லாம் நடக்கும். ஆனா பெரிய ஒரு கோடு அவர் மேலே போட்டார்னா அடிமட்டம், அதெல்லாம் அவளுக்கு வந்து புரிய வராது. ஓகே, அடுத்தது என்னது, இப்போ திரும்பி ஐஸ்வர்யா மாதாஜி தான் படிங்க மாதாஜி. हरे कृष्ण माताजी। तानहं द्विषद क्रूरान् संसारेषु नराधमान् शिम्बां यजस्रमशाबा नाशूरीष्वेव योनिषु தான் அவர்கள் அகம் நான் த்விஷத பொறாமை குரூரான் கருணையற்ற சம்சாரேஷு ஜட வாழ்க்கை என்னும் கடலுக்குள் நர அதமான் மனித இனத்தின் தாழ்ந்த வகுப்பில் ஷிபாமி நான் வைக்கிறேன். அஜஸ்ரம் நிரந்தரமாக, அசுபான் அமங்கலமான, அசூரீஷு அசுரத்தனமான, ஏவ நிச்சயமாக, யோனிஷு கர்ப்பங்களில்
மொழிபெயர்ப்பு. பொறாமையுடன் கருணையின்றி இருக்கும் இத்தகு கடைநிலையை மனிதர்களை ஜட வாழ்வு என்னும் கடலில் பல்வேறு அசுர இனங்களுக்குள் நான் நிரந்தரமாக தள்ளுகிறேன். பொருளுரை. தனிப்பட்ட ஆத்மா ஒரு குறிப்பிட்ட உடலில் வைக்கப்படுவது பகவானின் இச்சைக்கு ஏற்பவே என்பது இப்பதத்தில் மிக தெளிவாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அசுரத்தனமான மனிதன் கடவுளின் உன்னத தன்மையை ஏற்காமல் இருக்கலாம். தனது சொந்த விருப்பப்படி செயல்படலாம். ஆனால் அவனது அடுத்த பிறவி பரமபுருஷ பகவானின் முடிவை சார்ந்தது. அவனது கையில் இல்லை. இதுவே உண்மை. ஸ்ரீமத் பாகவதத்தின் 3வது காண்டத்தில் ஒரு தனிப்பட்ட ஆத்மா தனது மரணத்திற்கு பின் உயர்ந்த சக்தியின் மேற்பார்வையில் கீழ் குறிப்பிட்ட தாயின் கருவில் வைக்கப்பட்டு அங்கே ஒரு குறிப்பிட்ட விதமான உடலை பெறுகிறான் என்று கூறப்பட்டுள்ளது. எனவேதான் மிருகங்கள், பூச்சிகள், மனிதர்கள் என்ற பலதரப்பட்ட உயிரினங்களை நாம் ஜட வாழ்வில் காண்கிறோம். இவையெல்லாம் பரமசக்தியால் ஏற்பாடு செய்யப்படுகின்றன, தற்செயலாக நடப்பவை அல்ல. அசுரத்தன்மையுடையவர்களை பொறுத்தவரையில் அவர்கள் நிரந்தரமாக அசுரர்களின் கருவில் வைக்கப்படுகின்றனர் என்றும், தொடர்ந்து பொறாமையுடன் மனித இனத்தில் கடைநிலையில் இருப்பர் என்றும் இங்கு தெளிவாக கூறப்பட்டுள்ளது. இதற்கு அசுரத்தன்மையுடைய மனித இனங்கள் எப்போதும் காமம் நிறைந்தவர்களாக, ஹிம்சை செய்பவர்களாக, வெறுப்பு நிறைந்தவர்களாக, தூய்மையற்றவர்களாக காணப்படுகின்றனர். காட்டில் உள்ள பலதரப்பட்ட வேடர்கள் அசுர வாழ்வினங்களை சேர்ந்தவர்களாக கருதப்படுகின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பொறாமையோட கண்டினியூஷன் தான், நோ நீட் ஆஃப் எக்ஸ்பிளனேஷன். நம்ம அப்படி பழகிட்டோம், அதெல்லாம் ஈஸி தான் இருக்கு. ஓகே. பொறாமையுடன் கருணையின்றி, பொறாமையும் இருப்பான். அவர் வேற யார்கிட்டையும் வந்து கம்பேஷனட் நேச்சர் இருக்காது. கருணையின்றி இருக்கும் இத்தகு கடைநிலை மனிதர்களை ஜடவாழ்வு என்னும் கடலில் பல்வேறு அசுர இனங்களுக்குள் நான் நிரந்தரமாக தள்ளுகின்றேன். பகவான் இப்ப என்ன பண்ணுவார்? சரி, அப்ப நீ வந்து அந்த மாதிரி ஒரு அசுர குணம் உள்ள அந்த மாதிரி ஒரு ஈனப்பிறவியா நீ பிறந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஜென்மம் அது மக்களா படிக்கணும். தனிப்பட்ட ஆத்மா ஒரு குறிப்பிட்ட உடலில் வைக்கப்படுவது பகவானின் இச்சைக்கு ஏற்பவே என்பது இப்பதத்தில் மிக தெளிவாக சுட்டி காட்டப்பட்டுள்ளது. நம்ம கர்மா இருக்கவே இருக்கு, ஆனால் அதை வந்து இப்ப ஜட்மெண்ட் வேணும் இல்லையா? நம்ம என்ன பண்றோம்? சோ ஓகே, நீ வந்து ரொம்ப மாமிசம் சாப்பிடுறதுலாம் உனக்கு இன்ட்ரெஸ்ட்னா அது போல ஒரு காட்டு விலங்கா அவனை வந்து ஆக்கிடுறேன். ஏன்னா அதுலதான் அவங்கதான் மாமிசம் எல்லாம் சாப்பிட முடியும். சரி, அப்போ நீ வந்து அப்போ ஹியூமன் லைஃபா இருந்துட்டு யூஸ் இல்லையா? அப்ப அது போல கோரப்பல்லும் நல்ல நகங்கள்லாம் கூர்மையா கொடுக்குறேன் அப்படி நான் போ காட்டுல வசிச்சுக்கோ அந்த மாதிரி. சோ அதெல்லாம் அது வந்து பகவானோட இச்சைக்கு ஏற்பதான் அதெல்லாம் நடக்கிறது என்று இப்பதத்தில் மிக தெளிவாக சுட்டி காட்டப்பட்டுள்ளது. அசுரத்தனமான மனிதன் கடவுளின் உன்னத தன்மையை ஏற்காமல் இருக்கலாம், தனது சொந்த விருப்பப்படி செயல்படலாம். ஆனால் அவனது அடுத்த பிறவி பரமபுருஷ பகவானின் முடிவை சார்ந்தது. he will take the discretion. பகவான் வந்து டிசைட் பண்ணுவார் நம்மளுடைய ஃபேட் என்னதுன்னு. நம்ம கர்மாவை பார்த்து அவர் தான் டிசைட் பண்ணுவார். டிசிஷன் மேக்கிங் அவரோட தான், அவனது கையில் இல்லை. இதுவே உண்மை. ஸ்ரீமத் பாகவதத்தின் 3வது காண்டத்தில் ஒரு தனிப்பட்ட ஆத்மா தனது மரணத்திற்கு பின் உயர்ந்த சக்தியின் மேற்பார்வையின் கீழ் குறிப்பிட்ட தாயின் கருவில் வைக்கப்பட்டு அங்கே ஒரு குறிப்பிட்ட விதமான உடலை பெறுகின்றான் என்று கூறப்பட்டுள்ளது. வருவோம், நம்ம பாகவதம் படிக்கும்போது பார்க்கலாம். எனவே தான் மிருகங்கள், பூச்சிகள், மனிதர்கள் என்று பலதரப்பட்ட உயிரினங்களை நாம் ஜட வாழ்வில் காண்கின்றோம். டிஃப்ரெண்டா எல்லாம் 84 lakh ஸ்பீஷிஸ் பாக்குறோம். பிகாஸ் பகவானோட அந்த இச்சை, நம்ம கர்மா அண்ட் ஹி இஸ் டிசைடிங் நம்ம எந்த உயிரினமா நம்ம போவோம் அடுத்த ஜென்மத்துல அப்படின்னு. இவை எல்லாம் பரமசக்தியால் ஏற்பாடு செய்யப்படுகின்றன, தற்செயலாக நடப்பவை அல்ல. அசுரத்தன்மையுடையவர்களை பொறுத்தவரை அவர்கள் நிரந்தரமாக அசுரர்களின் கருவில் வைக்கப்படுகின்றனர் என்றும், தொடர்ந்து பொறாமையுடன் மனித இனத்தின் கடைநிலையில் இருப்பார் என்றும் இங்கு தெளிவாக கூறப்பட்டுள்ளது. இதற்கு அசுரத்தன்மையுடைய மனித இனங்கள் எப்பொழுதும் காமம் நிறைந்தவர்களாக, ஹிம்சை செய்பவர்களாக, வெறுப்பு நிறைந்தவர்களாக, தூய்மையற்றவர்களாக காணப்படுகின்றனர். எல்லாம் இருக்கு கொடுத்துருக்கா. காமம்னா ரொம்ப அதீத ஆசை இருக்கும், அப்புறம் இன்னொருத்தால் துன்புறுத்துற அந்த மாதிரி ஆசை இருக்கும், வெறுப்பு அந்த மாதிரி ஒரு ஆசை இருக்கும், அந்த மாதிரி வெறுப்பு காட்டுவார். அண்ட் தூய்மையற்றவர், அவெல்லாம் தூய்மையாவும் இருக்க மாட்டான். உடல் தூய்மை, மன தூய்மை எல்லாமே தான். சோ காட்டில் உள்ள பலதரப்பட்ட வேடர்கள் அசுர வாழ்வினங்களை சேர்ந்தவர்களாக கருதப்படுகின்றனர். ஓகே, காட்டில் உள்ள பலதரப்பட்ட. ஓகே, ஹரே கிருஷ்ணன்.
20 கீதா மாதாஜி படி. हरे कृष्ण माता जी। आशूरिं योनिम् आपन्न मूढा जन्मनि जन्मनि माम् आप्राप्यैव कौन्तेय ततो यदा मां கதிம் ஆசூரிம் அசுரத்தனமான யோனிம் இனங்களை ஆப்பன்ன பெற்று மூடர்கள் ஜென்மனி ஜென்மனி பிறவி பிறவியாக மாம் என்னை அப்பிராப்ய அடையாமல் ஏவ நிச்சயமாக கௌந்தேயே குந்தியின் மகனே ததா அதன் பின் யாந்தி செல்கின்றனர் அதாமாம் இகழ்வான கதிம் இலக்கு குந்தியின் மகனே அசுரத்தனமான வாழ்வினங்கள் மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கும் இத்தகையவர்கள் என்றுமே என்னை அடைய முடியாது. படிப்படியாக அவர்கள் மிகவும் வெறுக்கத்தக்க வாழ்வினங்களில் முழுகின்றனர். பொருளுரை. இறைவன் கருணை நிறைந்தவர் என்பது அறிந்த விஷயம். ஆனால் அவர் அசுரரிடம் ஒருபோதும் கருணை காட்டுவதில்லை என்பதை நாம் இங்கு காண்கின்றோம். அசுரர்கள் அத்தகு அசுர கர்ப்பத்திலேயே பிறவிதோறும் வைக்கப்படுகின்றனர் என்றும் பரமபுருஷனுடைய கருணையை பெறாமல் அவர்கள் மேன்மேலும் கீழ்நோக்கி சென்று இறுதியில் நாய்கள், பூனைகள், பன்றிகளை போன்ற உடல்களை அடைகின்றனர் என்றும் இங்கே மிக தெளிவாக கூறப்பட்டுள்ளது. இத்தகு அசுரர்கள் தங்களது வாழ்வின் எந்நிலையிலும் இறைவனின் கருணையை பெறுவதற்கு வாய்ப்பில்லை என்பதும் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. இத்தகு நபர்கள் படிப்படியாக நாய்கள் மற்றும் பன்றிகளின் நிலைக்கு முழுகிவிடுவர் என்று வேதங்களிலும் கூறப்பட்டுள்ளது. இத்தகு அசுரரிடம் இறைவன் கருணை காட்டுவதில்லை என்பதால் கடவுள் கருணை வாய்ந்தவர் என்று யாரும் விளம்பரப்படுத்த கூடாது என்று வாதம் எழலாம். இத்தகு வினாவிற்கு விடையாக பரம்புருஷருக்கு யார் மீது வெறுப்பு கிடையாது என்பதை நாம் வேதாந்த சூத்திரத்தில் காண்கின்றோம். அசுரர்களை கீழான வாழ்வினங்கள் வைப்பதும் அவருடைய கருணையின் மற்றொரு உருவமே. சில சமயங்களில் அசுரர்கள் இறைவனால் கொல்லப்படுகின்றனர். அவ்வாறு கொல்லப்படுவதும் அவர்களுக்கு நன்மையே. ஏனெனில் முழுமுதற் கடவுளால் கொல்லப்படுபவர்கள் அனைவரும் முக்தியை அடைகின்றனர் என்பதை நாம் வேத இலக்கியங்களில் காண்கின்றோம். பற்பல அசுரர்களின் வரலாற்றில் இத்தகு சம்பவங்கள் உள்ளன. ராவணன், கம்சன் மற்றும் இரண்யகசிபுவை கொல்வதற்காக இறைவனே பல்வேறு அவதாரங்கள் அவர்களின் முன்பு தோன்றினர். இவ்வாறு இறைவனால் கொல்லப்படும் அளவிற்கு அசுரர்கள் அதிர்ஷ்டம் பெற்றிருந்ததால் அவர்கள் கருணை அவர்களுக்கும் காட்டப்படுகின்றது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. குந்தியின் மகனே அசுரத்தனமான வாழ்வினங்களில் மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கும். இப்ப அவளுக்கெல்லாம் இது கிடையாது, மோட்சத்துக்கு பேரே கிடையாது. ஆனா திரும்பி அதே இன்னத்திலேயே பிறந்துட்டு இருப்பா. அவளுக்கு படிப்படியா இன்னும் முன்னேற்றமே அடைய முடியாது அப்படி இருப்பா. சோ மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கும் இத்தகையவர்கள் என்றுமே என்னை அடைய முடியாது. படிப்படியாக அவர்கள் மிகவும் வெறுக்கத்தக்க வாழ்வினங்களில் தான் அவங்க மூழ்கியிருப்பாங்க. இறைவன் கருணை நிறைந்தவர் என்பது அறிந்த விஷயம். ஆனால் அவர் அசுரர்களிடம் ஒருபோதும் கருணை காட்டுவதில்லை. ஏன்னா அவதான் அந்த மாதிரி இதே இல்லையே. அசுரர்கள் இருக்க ராவணன் எல்லாம் நல்ல ஜப்பாலாம் பண்ணி ரொம்ப தப்பஸ் எல்லாம் பண்ணி எல்லாம் வரம் கேட்டு, ஆனா அவளோட வரம் ஒன்றே ஒன்றுதான், நான் அழியக்கூடாது, நான் சாகக்கூடாது, நான் என்னைக்குமே இருக்கணும், நான் ஐ ஷுட் ஆல்வேஸ் லிவ் லாங், இந்த மாதிரி எல்லாம் தான் அபத்தமான இதெல்லாம் கேட்பா. சோ அது சில பேர் கொடுத்துட்டு மாட்டின்னு இருப்பா. சோ அந்த மாதிரிதான் நம்ம ஸ்டோரி நிறைய படிக்கிறோம். அசுரர்களோட இது குணமே அந்த மாதிரிதான். சோ அவ பகவான் இடத்துல ஐக்கியம் அந்த இது என்னது மோட்சம் பெறதுக்கு அவளுக்கு வழியே இல்லை. அவர் அசுரர்களிடம் ஒருபோதும் கருணை காட்டுவதில்லை என்பதை நாம் இங்கே காண்கின்றோம். அசுரர்கள் அத்தகு அசுர கர்ப்பங்களிலேயே பிறவி தோறும் வைக்கப்படுகின்றனர். ஒரு பிறவியும் ஒரு அசுர குலத்துலதான் அவங்க பிறப்பாங்க என்றும் பரமபுருஷனுடைய கருணையை பெறாமல் அவர்கள் மென்மேலும் கீழ்நோக்கி சென்று இறுதியில் நாய்கள், பூனைகள், பன்றிகளை போல உடல்களை அடைகின்றனர் என்றும் இங்கே மிக தெளிவாக கூறப்பட்டுள்ளது. இத்தகைய அசுரர்கள் தங்களது வாழ்வின் எந்நிலையிலும் இறைவனின் கருணையை பெறுவதற்கு வாய்ப்பில்லை என்பதும் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. இத்தகைய நபர்கள் படிப்படியாக நாய்கள் மற்றும் பன்றிகள் நிலைக்கு மூழ்கி விடுவர் என்ற வேதங்களிலும் கூறப்பட்டுள்ளது. எல்லாம் சாஸ்திரம் எல்லாம் எழுதியிருக்கு. அப்போ அதை குறிப்பிட்டிருக்காங்க. இத்தகைய அசுரர்களிடம் இறைவன் கருணை காட்டுவதில்லை என்பதால் கடவுள் கருணையா வாய்ந்தவர் என்று யார் கருணை வாய்ந்தவர் அல்ல அப்படின்பாங்க இல்லையா. அவர் கருணை காட்டுவதில்லை என்பதால் கடவுள் கருணை வாய்ந்தவர் என்று யாரும் விளம்பரப்படுத்தக் கூடாது என்று வாதம் எழலாம். இந்த கேள்விக்கு பதிலாக பரமபுருஷருக்கு யார் மீதும் வெறுப்பு கிடையாது. கருணை இல்லாதவர், அதுக்கு என்ன வரணும்? கடவுள் கருணை இல்லாதவர், வாய்ந்தவர் அல்ல என்று யாரும் இங்க அல்லான்னு விளம்பரப்படுத்தக்கூடாது. அவர் கருணை உள்ளவர் தான். ஆனா யாரு அவரை டிவோஷனலா டிவோஷன் பண்றாங்களோ அவங்களுக்கு தான் கிடைக்கும்
என்று வாதம் எழலாம். இந்த கேள்விக்கு பதிலாக பரமா புருஷர் யார் மீதும் வெறுப்பு கிடையாது. அவர் பார்ஷியாலிட்டி பண்ண மாட்டார். ஆனா யாரு தொண்டு புரியறாங்களோ அவங்களுக்கு வந்து ஸ்பெஷல் தான் ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுப்பாரு கண்டிப்பா என்பதை நாம் வேதாந்த சூத்திரத்தில் காண்கின்றோம். அவருக்கு வந்து வெறுப்பெல்லாம் கிடையாது. அசுரர்களை கீழான வாழ்வினங்களில் வைப்பதும் அவருக்கு அவருடைய ஒரு கருணை அப்படின்னு தான் நினைக்கிறோம். அசுரர்களை வந்து கீழான வாழ்வினங்களை வந்து வைக்கிறதும் அவருடைய கருணையின் மற்றொரு உருவமே. சில சமயங்களில் அசுரர்கள் இறைவனால் கொல்லப்படுகிறார்கள். அதுவும் வந்து அவ்வாறு கொல்லப்படும் போது என்னது அவர்களுக்கு முக்தி கிடைக்கும். அவர்களுக்கு அதுவும் நன்மைதான். ஏனெனில் முழுமுதற் கடவுளால் கொல்லப்படுபவர்கள் அனைவரும் முக்தி அடைகின்றனர் என்பதை நாம் வேத இலக்கியங்களில் காண்கின்றோம். பற்பல அசுரர்களின் வரலாற்றில் இத்தகைய சம்பவங்கள் உள்ளன. ராவணன், கம்சன் மற்றும் ஹிரண்யகசிபை கொள்வதற்காக இறைவனை பல்வேறு அவதானங்களில் அவர்களின் முன்பு தோன்றினார். இவ்வாறு இறைவனால் கொல்லப்படும் அளவிற்கு அசுரர்கள் அதிர்ஷ்டம் பெற்றிருந்தால் அவரது கருணை அவர்களுக்கு காட்டப்படுகின்றன. சோ பகவானால கொல்லப்படுறதும் ரொம்ப விசேஷம் தான். அவங்களுக்கு வந்து முக்தி கிடைக்கும். அடுத்தது யாரு மாதாஜி? கீதா மாதாஜி படிச்சு ராணி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. த்ரிவிதம் நரகஸ்யேதம் துவாரம் நாசனம் ஆத்மனஹ காம க்ரோதஸ்ததா லோபஸ் தஸ்மாத் ஏதத்த்ரயம் த்யஜேத். த்ரிவிதம் மூன்று விதமான நரகஸ்ய நரகத்தின் இதம் இந்த துவாரம் கதவு நாசனம் அழிக்கக்கூடிய ஆத்மன ஆத்மாவை காம காமம் குரோதம் கோபம் ததா அது போன்ற லோப பேராசை தஸ்மாத் எனவே ஏதத் இந்த திரயம் மூன்றையும் த்யஜேத் ஒருவன் துறக்க வேண்டும். காமம் கோபம் பேராசை ஆகியவை நரகத்திற்கு கொண்டு செல்லும் மூன்று கதவுகளாகும். இவை ஆத்மாவை அழிவு பாதையில் நடத்துவதால் ஒவ்வொரு அறிவுள்ள மனிதனும் இவற்றை துறக்க வேண்டும். பொருளுரை அசுரத்தனமான வாழ்வின் ஆரம்பம் இங்கே விவரிக்கப்பட்டுள்ளது. தனது காமத்தை திருப்தி செய்ய ஒருவன் முயல்கின்றான். அவனால் அது முடியாத போது கோபமும் பேராசையும் எழுகின்றன. அசுரத்தனமான உயிரினங்களுக்கு வீழ்ச்சி அடைய விரும்பாத அறிவுள்ள மனிதன் இந்த மூன்று விரோதிகளையும் துறப்பதற்கு முயல வேண்டும். இவை இந்த பௌதிக பந்தத்திலிருந்து முக்தி பெறுவதற்கான எவ்வித வாய்ப்பும் இல்லாதபடி ஆத்மாவை கொல்லக்கூடியவை. ஹரே கிருஷ்ணா. இந்த மூணு இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம ஸ்லைட்ஸ்ல இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. காமம் கோபம் பேராசை இந்த மூன்று 3 gates to hell அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கீழே நரகலோகத்துக்கு போனதுக்கு இந்த மூணு இதுதான் போதும். என்னெல்லாம் காமம் கோபம் அண்ட் பேராசை ஆகியவை நரகத்திற்கு கொண்டு செல்லும் மூன்று கதவுகள் ஆகும். இவை ஆத்மாவை அழிவு பாதையில் நடத்துவதால் ஒவ்வொரு அறிவுள்ள மனிதனும் இவற்றை துறக்க வேண்டும். காமம் கோபம் பேராசையை வந்து துறக்க வேண்டும். அசுரத்தனமான வாழ்வின் ஆரம்பம் இங்கே விவரிக்கப்பட்டுள்ளது. தனது காமத்தை திருப்தி செய்ய ஒருவன் முயல்கின்றான். அவனால் அது முடியாத போது என்ன ஆகுது? கோபம் வருது. அப்புறம் பேராசையும் அழிகின்றது. அசுரத்தனமான உயிரினங்களுக்கு வீழ்ச்சி அடைய விரும்பாத அறிவுள்ள மனிதன் இந்த மூன்று விரோதிகளையும் துறப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். இவை அது இட்ஸ் நாட் சோ ஈஸி தான். படிக்கிறது ரொம்ப ஈஸியா இருக்கு. நம்ம வாழ்க்கையில் அதை வந்து கொண்டு வரணும்னா கஷ்டம் தான். பட் வி ஹேவ் டு பி கேர்ஃபுல். நம்ம இந்த மாதிரி ஆன்மீகத்திலேயே இந்த மாதிரி எல்லாம் கிளாஸஸ் எல்லாம் படிச்சுட்டு நல்ல ஜப்பாலாம் பண்ணிட்டு இந்த இதுல இருந்தோம்னாக்கா படிப்படியா நம்ம இம்ப்ரூவ் ஆகலாம். இவை இந்த பௌதிக பந்தத்திலிருந்து முக்தி பெறுவதற்கான எவ்வித வாய்ப்பும் இல்லாதபடி ஆத்மாவை கொல்லக்கூடியவை இது மூன்றும். மாதாஜி இன்னும் ஒண்ணு கூட படிச்சிருக்கோம். ரொம்ப சின்னதா இருக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்லோகம் 22. விமுக்த கௌந்தேய தமோத்வரை திரிபிர் நரக அசரத்யாத்மன ஸ்ரேயஸ் ததோ யாதி பராம் கதிம். எதை இவற்றிலிருந்து விமுக்த முக்தி பெற்ற கௌந்தேய குந்தியின் மகனே, தமா துவாரை அறியாமையின் கதவுகளிலிருந்து திரிபி மூன்று விதமான நர மனிதன் அசரதி ஆற்றுகின்றான். ஆத்மன தனக்கு ஸ்ரேய நன்மை தரும் தத அதன் பின் யாதி அவன் செல்கின்றான் பராம் பரம கதிம் இலக்கை. குந்தியின் மகனே, நரகத்தின் இந்த மூன்று கதவுகளிலிருந்து தப்பிய மனிதன் தன்னுணர்விற்கு அனுகூலமான செயல்களை செய்து படிப்படியாக பரம இலக்கை அடைகின்றான். பொருளுரை மனித வாழ்வின் மூன்று எதிரியான காமம் கோபம் பேராசை ஆகியவற்றிடம் ஒருவன் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். காமம் கோபம் மற்றும் பேராசையிலிருந்து ஒருவன் எந்த அளவிற்கு விடுபட்டுள்ளானோ அந்த அளவிற்கு அவன் நிலை தூய்மை அடைகின்றது. பின்னர் வேத இலக்கியத்தில் விதிக்கப்பட்டுள்ள சட்ட திட்டங்களால்
அவனால் பின்பற்ற முடியும். மனித வாழ்விலான ஒழுங்கு நெறிகளை பின்பற்றி ஒருவன் படிப்படியாக ஆன்மீக உணர்வின் தளத்திற்கு தன்னை உயர்த்தி கொள்கிறான். இத்தகு பயிற்சியின் மூலம் கிருஷ்ண உணர்வின் தளத்திற்கு உயர்வு பெறும் அளவிற்கு ஒருவன் அதிர்ஷ்டசாலியாக இருந்தால் அவனுக்கு வெற்றி நிச்சயம். வேத இலக்கியங்களில் தூய்மையின் தளத்தை ஒருவன் அடையும் பொருட்டு செயல் மற்றும் விளைவின் பாதை பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. முழு வழிமுறையும் காமம், பேராசை மற்றும் கோபத்தை கைவிடுவதை அடிப்படையாக கொண்டதாகும். இந்த வழிமுறையை பற்றி ஞானத்தை விருத்தி செய்து கொள்வதால் ஒருவன் தன்னுணர்வின் மிக உயர்ந்த நிலைக்கு ஏற்றம் பெற முடியும். இந்த தன்னுணர்வு பக்தி தொண்டில் பக்குவம் அடைகின்றது. அந்த பக்தி தொண்டில் கட்டுண்ட ஆத்மாவின் முக்தி உறுதி செய்யப்படுகின்றது. எனவே வேதம் வழிமுறையில் வர்ணம் மற்றும் ஆசிரமம் என்று அறியப்படும் சமூகத்தின் 4 பிரிவுகளும் வாழ்வின் 4 நிலைகளும் அமைக்கப்பட்டிருக்கின்றன. சமூகத்தின் பல்வேறு பிரிவுகளுக்கு, ஜாதிகளுக்கு வெவ்வேறு சட்டதிட்டங்கள் இருக்கின்றன. ஒருவனால் இவற்றை பின்பற்ற முடிந்தால் அவன் தானாகவே ஆன்மீக நன்னுணர்வில் மிக உயர்ந்த தளத்திற்கு ஏற்றம் பெறுவான். பிறகு ஐயமின்றி அவன் முக்தி அடைய முடியும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இதுல என்ன கொடுத்தோம், அதேதான் கண்டினியூஷன். குந்தின் மகனே, நரகத்தின் இந்த 3 கதவுகள் என்னது, காமம், குரோதம், பேராசை, இந்த 3ம் இந்த 3 கதவுகளிலிருந்து தப்பிய மனிதன் தன்னுணர்விற்கு அனுகூலமான செயல்களை செய்து படிப்படியாக பரம இலக்கை அடைகிறான். இந்த 3ல விடுபட்டுத்தானா வேற இதெல்லாம் அனுகூலமா உள்ளதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சு பகவானுடைய இலக்கை அடையலாம். மனித வாழ்வின் 3 எதிர்களான காமம், கோபம், பேராசை ஆகியவற்றிடம் ஒருவன் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். காமம், குரோதம், பேராசையிலிருந்து ஒருவன் எந்த அளவிற்கு விடுபட்டுள்ளானோ அந்த அளவிற்கு அவனது நிலை தூய்மை அடைகின்றது. பின்னர் வேத இலக்கியத்தில் விதிக்கப்பட்டுள்ள சட்டத்திட்டங்களை அவனால் பின்பற்ற முடியும். இந்த 3ம் இல்லைனாக்கா அப்போ நல்ல ஒரு இதுல இருக்கும். He will start following the scripture studies. மனித வாழ்விற்கான ஒழுக்க நெறிகளை பின்பற்றி ஒருவன் படிப்படியாக ஆன்மீக உணர்வின் தளத்திற்கு தன்னை உயர்த்தி கொள்கிறான். இத்தகைய பயிற்சியின் மூலம் கிருஷ்ண உணர்வின் தளத்திற்கு உயர்வு பெறும் அளவிற்கு அந்த பிரம்மன் பிளாட்ஃபார்ம்ல அதுக்கப்புறம் பரமாத்மா, அப்புறம் தெய்வீக தன்மை, அது அந்த மாதிரி அளவுக்கு உயர்வு பெறுகிறான். அளவிற்கு ஒருவன் அதிர்ஷ்டசாலியாக இருந்தால் அவனுக்கு வெற்றி நிச்சயம். வேத இலக்கியங்களில் தூய்மையின் தளத்தை ஒருவன் அடையும் பொருட்டு செயல் மற்றும் விளைவின் பாதை பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. என்னெல்லாம் செய்யணும், என்னெல்லாம் செய்யக்கூடாது தெரியும், என்னெல்லாம் செய்யணும் அதுவும் போட்டிருக்கு. அதோட என்ன விளைவு அதெல்லாம் அந்த மாதிரி பாதையில கொடுத்துருக்கு. முழு வழிமுறையையும் காமம், பேராசை மற்றும் கோபத்தை கைவிடுவதே அடிப்படையாக கொண்டதாகும். இது எல்லாமே என்னன்னாக்கா ஃபர்ஸ்ட் இந்த 3த்தையும் ஒழிக்கணும். அது எந்த ரூபத்துல வேணா வரும் நமக்கு தெரியாது. We have to keep analyzing. நம்ம எப்பவுமே இந்த செல்ஃப் அனாலிசிஸ் பண்ணிட்டே இருக்கோம். நம்ம எந்த இதுல இருக்கோம், நாம அவி இந்த ரைட் ட்ராக் நம்ம இன்னொருத்தர சொல்ல வேண்டாம். நம்மளே எந்த இடத்துல இருக்கோம்னா நம்ம எல்லாம் நம்ம கர்மா எடுத்தோம்னா வந்திருக்கோம். நம்ம கர்மா முடிச்சு நம்ம போயிட்டே இருக்கோம். சோ அதுதான் நம்ம பார்க்கணும். காமம், பேராசை மற்றும் கோபத்தை கைவிடுவதை அடிப்படையாக கொண்டதாகும். இந்த வழிமுறையை பற்றி ஞானத்தை விருத்தி செய்து கொள்வதால் ஒருவன் தன்னுணர்வின் மிக உயர்ந்த நிலைக்கு ஏற்றம் பெற முடியும். நாலேஜ் வேணும். நாலேஜ்னா என்னது, இந்த மாதிரி கிளாஸ்லாம் அட்டெண்ட் பண்ணாதான் புரியும் நமக்கு. இல்லாட்டா அதர்வைஸ் we will not know. அப்புறம் பிராக்டிஸ். இது தெரிஞ்சுட்டு என்னன்னாக்கா ஒரு இது நம்ம செல்ஃப் அனாலிசிஸ் பண்ணிட்டே இருக்கோம். இந்த தன்னுணர்வு பக்தி தொண்டில் பக்குவம் அடைகின்றது. கடைசியில எங்க போய் நிறுத்தும், பக்தி தொண்டில் தான் நிற்கும். சோ அது மாதிரி பக்தி தொண்டில் ஈடுபட இதெல்லாம் விட்டு போயிட்டே இருக்கும். அந்த பக்தி தொண்டில் கட்டுண்ட ஆத்மாவின் முக்தி உறுதி செய்யப்படுகிறது. பக்தி தொண்டில் இவளுக்கெல்லாம் முக்தி கிடைக்கும். இதெல்லாம் விட்டு போயிடும். அண்ட் நேச்சுரலி வில் பி ஆன் தி ரைட் ட்ராக். முக்தி கண்டிப்பா கிடைக்கும். எனவே வேத வழிமுறையில் வர்ணம், அதான் வர்ணாசிரமம் சொல்றாங்க, வர்ணம் மற்றும் ஆசிரமம் என்று அழைக்கப்படும் சமூகத்தின் 4 பிரிவுகளும் வாழ்வின் 4 நிலைகளும் அமைக்கப்பட்டிருந்தது. வர்ணம் இது நம்ம பார்க்கல, பிரம்மச்சரியம், கிரகஸ்தா, அப்புறம் என்னது சன்னியாசி, வானப்பிரஸ்த சன்னியாசி, அந்த இது 4. அப்புறம் பிராமண, கஷத்திரியர், வைசியர் அண்ட் சூத்ரர். அப்ப இந்த 4 வர்ணம் 4 ஆசிரமம் இத சமூகத்துல 4 பிரிவுகளும் பகவான் கிரியேட் பண்ணதான். வாழ்வின் 4 நிலைகளும் அமைக்கப்பட்டிருக்கின்றன. சமூகத்தின் பல்வேறு பிரிவுகளுக்கு, ஜாதிகளுக்கு வெவ்வேறு சட்டத்திட்டங்கள் இருக்கின்றன. ஒரு பிராமணனா இருக்கிறவன் அவன் வேலைக்கு போக கூடாது. அவன் ஞானத்தை அவன் நல்ல ஞானம் அவனுக்கு வரும், நல்ல வேதம் எல்லாம் கற்க முடியும். அப்ப அவன் சும்மா வேதம் தான் நன்னா கற்று எல்லாருக்கும் ஃப்ரீயா சொல்லி கொடுப்பான். அப்ப அவனுக்கு சாப்பாடு அதுக்கு அவன் கவலைப்பட வேண்டாம். பாக்கி உள்ளவாள்லாம் இவனுக்கு போடுவான், இவனுக்கு கொடுப்பான், தானம் எல்லாம் கொடுப்பான். சோ அந்த மாதிரி எல்லாம் பரஸ்பரம் ஹெல்பிங் ஆட்டிடியூடோட தான் எல்லாரும் இருப்பாங்க.
அந்த மாதிரி ஒரு சட்ட திட்டங்கள்லாம் இருக்கு. ஒருவனால் இவற்றை பின்பற்ற முடிந்தால் அவன் தானாகவே ஆன்மீக தன்னுணர்வின் மிக உயர்ந்த தளத்திற்கு ஏற்றம் பெறுவான். பிறகு ஐயமின்றி அவன் முக்தி அடைய முடியும். பட் we are far எங்கேயோ வந்துட்டோம். இல்ல கலப்படம்னா அந்த கலப்படத்துல வந்துட்டோம் நம்ம. ஆனா பகவான் இந்த ஆசிரமம் பிரிச்சிருக்காரு, வர்ணமுத்தி பிரிச்சிருக்காரு. அக்கார்டிங் டு தட் இருந்துட்டோம்னாக்கா ரொம்ப ஒரு ப்ராப்ளமே இல்லாம நம்ம வந்து முக்தி அடையிறதுக்கு எல்லா இதுவும் வழிவகுத்திருக்காரு. ஆனா இல்லையே இப்போ. எஸ், ஜானி மாதாஜிக்கு அப்புறம் யாரு பண்றேன்? ஜெயந்தி மாதாஜி ஃப்ரீயா இருக்கலாம் மாதாஜி. ஜெயந்தி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க. ஹரே கிருஷ்ணா. ய சாஸ்திர விதி முத்ருக்ஷ வர்த்ததே காமகாரதः ந ச சித்திமவாப்னோதி ந சுகம் ந பரம் கதிம். எவன் ஒருவன் சாஸ்திர விதிம் சாஸ்திரங்களின் விதிகளை உத்ருஷ்ய புறக்கணித்து வர்த்ததே இருப்பவன் காமகாரத காமத்தினால் மனம் போன போக்கில் செயற்பட்டு நான் இல்லை ச அவன் சித்திம் பக்குவத்தை அவாப்னோதி அடைவது ந இல்லை சுகம் இன்பம் ந இல்லை பராம் பரம கதிம் பக்குவமான நிலை. மொழிபெயர்ப்பு: சாஸ்திர விதிகளை புறக்கணித்து தனது மனம் போன போக்கில் செயல்படுபவன் பக்குவத்தையோ சுகத்தையோ பரம இலக்கையோ அடைவதில்லை. பொருளுரை: முன்பே விவரிக்கப்பட்டபடி சாஸ்திரங்களின் விதிகள் மனித சமூகத்தின் பல்வேறு பிரிவுகளுக்கும் நிலைகளுக்கும் கொடுக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொருவரும் இந்த சட்டத்திட்டங்களை பின்பற்ற வேண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றனர். இவற்றை பின்பற்றாமல் தனது மனம் போன போக்கில் காமம், கோபம் மற்றும் பேராசையின்படி ஒருவன் செயல்பட்டால் அவன் தனது வாழ்வில் என்றுமே பக்குவமடைய முடியாது. வேறு விதமாக கூறினால், ஒரு மனிதன் இவ்வெல்லா விஷயங்களையும் கொள்கையளவில் அறிந்தவனாக இருந்தாலும் தனது சொந்த வாழ்வில் இவற்றை ஈடுபடுத்தாதவரை அவன் மனித இனத்தின் கடைநிலையை சேர்ந்தவனாக அறியப்படுகிறான். மனித வாழ்வில் உள்ள உயிர் வாழ்வை உன்னத தளத்திற்கு உயர்த்துவதற்காக கொடுக்கப்பட்டுள்ள விதிகளை பின்பற்றுவான் என்றும் விவேகத்துடன் செயல்படுவான் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றான். ஆனால் அவ்விதிகளை பின்பற்றாவிடில் அவன் தன்னை தாழ்த்தி கொள்கிறான். அதே சமயத்தில் அவன் இந்த சட்ட திட்டங்களை பின்பற்றினாலும் இறுதியில் முழுமுதற் கடவுளை பற்றிய அறிவின் தளத்தினை அறியாவிடில் அவனது அறிவு அனைத்தும் விரயமாகின்றது. அவ்வாறு அவன் முழுமுதற் கடவுள் இருப்பதை ஏற்றுக்கொண்டாலும் அந்த இறைவனின் தொண்டில் தன்னை ஈடுபடுத்தாவிடில் அவனது முயற்சிகள் வீணாகி விடுகின்றன. எனவே ஒருவன் தன்னை படிப்படியாக கிருஷ்ண உணர்வு மற்றும் பக்தி தொண்டின் தளத்திற்கு உயர்த்தி கொள்ளுதல் அவசியம். அதன் பின்னரே அவன் பக்குவத்தில் மிக உயர்ந்த நிலையை அடைய முடியும். இல்லையேல் முடியாது. காமகாரதா என்ற சொல் மிகவும் முக்கியமானது. தெரிந்தே விதிகளை மீறுபவன் காமத்தில் செயல்படுகின்றான். இது தடை செய்யப்பட்டுள்ளது என்பதை அவன் அறிகின்றான். இருந்தும் அவ்வழியில் செயல்படுகின்றான். இதுவே மனம் போன போக்கில் நடப்பது என்று அழைக்கப்படுகின்றது. இதனை செய்ய வேண்டும் என்று அவன் அறிவான். இருந்தும் அவன் அதனை செய்வதில்லை. எனவே மனம் போன போக்கில் நடப்பவன் என்று அவன் அழைக்கப்படுகின்றான். இத்தகைய நபர்கள் முழுமுதற் கடவுளால் புறக்கணிக்கப்பட வேண்டியவர்கள். இவர்கள் மனித வாழ்வின் பக்குவத்தை அடைய முடியாது. மனித வாழ்க்கை முக்கியமாக ஒருவனது இருப்பை தூய்மைப்படுத்திக் கொள்வதற்கானதாகும். சட்டத்திட்டங்கள் பின்பற்றுவதனால் தன்னை தூய்மைப்படுத்திக் கொள்ள முடியாது. சுகத்தின் உண்மையான தளத்தையும் அடைய முடியாது. சட்டத்திட்டங்களை பின்பற்றுவதனால். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓகே, எனது சாஸ்திர விதிகளை புறக்கணித்து தனது மனம் போன போக்கில் செயல்படுபவன் பக்குவத்தையோ சுகத்தையோ பரம இலக்கையோ அடைவதில்லை. என்னெல்லாம் பிரிஸ்கிரைப் டியூட்டிஸ் கொடுத்துருக்காலும் அதுதான் ஃபாலோ பண்ணும். இல்ல நீக்கு வேற ஏதோ ரூல்ஸ் எல்லாம் தெரியும், அதை அந்த மாதிரிலாம் ஃபாலோ பண்ணா அவன் தான் மெயினா எங்க நம்ம வந்து பரம இலக்குன்னு எனது பகவான் அடையிறது, அது வந்து அவனால அடைய முடியாது. முன்பே விவரிக்கப்பட்டபடி சாஸ்திரங்களின் விதிகள் மனித சமூகத்தின் பல்வேறு பிரிவுகளுக்கும் நிலைகளுக்கும் கொடுக்கப்பட்டுள்ளது. அதான் இப்ப நம்ம பார்த்து 4 வருடம் 4 ஆசிரமம் இல்ல ஒருத்தரும் விதிமுறைகள் கொடுத்திருக்கு. அக்கார்டிங்லி we have to act. ஒவ்வொருவருக்கும் இந்த சட்டத்திட்டங்களை பின்பற்ற வேண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றனர். அவளுக்கு என்னென்ன சட்டத்திட்டம் இருக்கோ அதுதான் அவ ஃபாலோ பண்ணும். இவற்றை பின்பற்றாமல் தனது மனம் போன போக்கில் காமம், கோபம் மற்றும் பேராசையின்படி ஒருவன் செயல்பட்டால் அவன் தனது வாழ்வில் என்றுமே பக்குவம் அடைய முடியாது. வேறு விதமாக கூறினால், ஒரு மனிதன் இவ்வெல்லா விஷயங்களையும் கொள்கை அளவில் அறிந்தவனாக இருந்தாலும் நான் இதெல்லாம் பண்ணணும் தெரியும், ஆனா நான் பின்பற்ற மாட்டேன். இட்ஸ் வெரி ஈஸி இல்லையா? ஒரு ரெஃபர் பண்ண புக்ல கொடுத்துருக்கா, கரெக்ட். நான் பின்பற்றணும்னா ரொம்ப கஷ்டம். அதை பண்ணாம சும்மா ஏட்டு படிப்பு மாத்திரம் கொஸ்டின் ஆன்சர் எழுதி குவிஸ் எழுதி எக்ஸாம் பாஸ் பண்ற பொழுது இருக்கு. அந்த மாதிரி கிடையாது. நம்ம வந்து we have to understand and நம்ம வந்து நம்ம வாழ்க்கையில கொண்டு வரணும்.
கொள்கை அளவில் அறிந்தவனாக இருந்தாலும் தனது சொந்த வாழ்வில் இவற்றை ஈடுபடுத்தாத வரை அவன் மனித இனத்தின் கடைநிலையை சேர்ந்தவனாகவே அடையப்படுகின்றான். கீழ்நிலையில தான் இருக்கான். சோ மனித வாழ்வில் உள்ள உயிர் வாழ்வை உன்னத தளத்திற்கு உயர்த்துவதற்காக கொடுக்கப்பட்டுள்ள விதிகளை பின்பற்றுவான் என்றும் விவேகத்துடன் செயல்படுவான் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றான். அதான் ரூல்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கு. சோ தட் he will improve and அதெல்லாம் ஃபாலோ பண்ணுவான். அவன் வந்து படிப்படியா முன்னேறி அவன் வந்து பகவான் உலகத்துக்கு போவான்னு சொல்லிட்டுதான் எதிர்பார்த்ததுனாலதான் எல்லாம் போட்டிருக்காங்க ரூல்ஸ் எல்லாம். ஆனால் அவ்விதிகளை பின்பற்றாவிடில் அவன் தன்னை தாழ்த்திக் கொள்கின்றான். அதே சமயத்தில் அவன் இந்த சட்டத்திட்டங்களை பின்பற்றினாலும் இறுதியில் முழுமுதற் கடவுளை பற்றிய அறிவின் தளத்தை அடையாவிடல். இதெல்லாம் பண்றான், ஃபாலோ பண்றான். ஆனா நாலேஜும் வேணும். இதெல்லாம் என்னத்துக்கு ஃபாலோ பண்றோம்? பகவானை அடையறதுக்கு. அந்த மாதிரி நாலேஜும் வந்து ஞானமும் வேணும், ஞானமும் வளர்த்திக்கணும். சோ அந்த மாதிரி அறிவின் தளத்தினை அடையாவிடல் அவனது அறிவு அனைத்தும் விரயமாகும். அவ்வாறு அவன் முழுமுதற் கடவுள் இருப்பதை ஏற்றுக்கொண்டாலும் அந்த இறைவனின் தொண்டில் தன்னை ஈடுபடுத்தாவிடில் பக்தி தொண்டில் எப்படி ஈடுபடுத்த முடியும்? நாலேஜ் இருக்கணும். கடவுள் வந்து முழுமுதற் கடவுள், அவர் தான் நம்மளை எல்லாம் காப்பாத்த போறார். ஓவரால் அவர் இந்த கவியும் புராணம் அனுசாசித்தாரம் இந்த இதெல்லாம் வந்திருக்கு. அவருக்கு எல்லாம் தெரியும், எல்லாம் அவருடைய கண்ட்ரோல், அவர் பழமையானவர், அது இது எல்லாம் தெரிஞ்சுட்டு நம்ம வந்து அவர் சரணடையணும். அந்த மாதிரி புரிஞ்சுட்டு நம்ம ஈடுபடுத்திக்கணும். ஒரு இதுல என்னது நம்ம நிறைய பண்றோம். அதுல அந்த மாதிரி நினைச்சு நம்ம ஈடுபட்டாதான் ஞானத்தோட பண்ணணும், பக்தியோட. அவனது முயற்சிகள் அப்படி இல்லைன்னா அந்த முயற்சிகள்லாம் வீணாகி விடுகின்றன. எனவே ஒருவன் தன்னை படிப்படியாக கிருஷ்ண உணர்வு மற்றும் பக்தி தொண்டின் தளத்திற்கு உயர்த்தி கொள்ளுதல் அவசியம். இப்போ நம்ம இப்போ லெவல் 2ல இருந்து லெவல் 3 போனோம். கண்டிப்பா போனோம். லெவல் 2லயே தடிக்கெடுத்தோம்னு இருக்கு. எவ்வளவு பேர் தான் போறது, வரதே இல்லை யாருமே கிளாஸுக்கு. அது வேற பெரிய கஷ்டமா தான் இருக்கு. எனிவே சோ கிருஷ்ண உணர்வும் பக்தி தொண்டு தளத்திற்கு உயர்த்தி கொள்ளுதல் அவசியம். அதன் பின்னரே அவன் பக்குவத்தில் மிக உயர்ந்த நிலையை அடைய முடியும், இல்லையே முடியாது. அதனாலதான் இவ என்னடி பிரபுஜி என்ன கொஞ்சம் கொஞ்சமா இம்ப்ரூவ் பண்றாரு. அவரால் தெரியும், அவருக்கு முடிஞ்ச இதெல்லாம் பண்ணி பாக்குறாரு. அவர் இப்ப நேற்றுக்கு என்ன இது எங்களுக்கு மீட்டிங்ல சொன்னார். ஆனா அவங்க அந்த டைம்ல வந்து எல்லாரும் சொல்லல. அதனால ஐ டென்ட் டிஸ்கஸ் இட். அவர் என்ன சொன்னாருன்னா, முதல்ல ஸ்டார்ட் பண்றதுக்கு ஏன்னா இங்கிலீஷ் ஹிந்தி தான் நிறைய பேர் வராங்க. So we will start this experiment with Hindi devotees அப்படிதான் சொன்னாங்க. சரி பிரபுஜி, ஹிந்தியில வந்து நம்ம அந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு. சரி ஹிந்தியில பண்றாங்களா இருக்குன்னு சொல்லிட்டு நானும் உங்ககிட்ட எல்லாம் அதை டிஸ்கஸும் பண்ணலாம் இல்லை. ஆனா நேற்றுக்கு வந்து கொடுத்து எல்லாரும் வந்து காலையில் சீக்கிரம் இருக்கணும், 3 மணிக்கு எழுந்துக்கணும். அவர் 3 மணி போட்டதுதான், எனக்கு 4 மணி தான் அலாரம். எனக்கு 2 மணிக்கு முழிப்பு வந்துடுது. சரி 2 தானே அடுத்து படுத்துக்கலாம்னா இருப்பே வரும். இல்ல 7 ஆயிடுச்சுன்னா 3 மணிக்கு நான் எழுந்துக்கலைன்னா சரி அலாரம் வையே. நானே எங்கிட்ட சொல்லிக்கிறேன், வேண்டாம் 4 மணிக்கு அலாரம் அப்படியே இருக்கட்டும், ஆனா 3 மணிக்கு எழுந்துக்கணுமே. நான் தூங்கி போயிட்டேன்னா அப்ப தூக்கம் போயிடுது, கண்ணு டோட்டலி போயிடுது. நோ எம் ஆன் பெட், இப்படி முழிச்சுன்னு இருக்கேன். அப்புறம் என்ன பண்ற நீ, முழிப்பு வந்துடுது இல்லையா? அப்ப என்னதுக்கு 3 மணிக்கு தான் என்ன ஜபிக்கணும், நான் அப்புறம் போடலையே. 2 மணிக்கு முழிப்பு வந்தோன்னா ஏந்திரு, எல்லா வேலையும் வீட்டுல இருந்த ஏதாவது வேலை இருந்தா அதெல்லாம் முடிச்சு இப்படி பண்ண ஆரம்பிங்க. உட்காந்துட்டேன். அப்புறம் அவர் 3 மணிக்கு தானே சொன்னாருன்னு சொல்லிட்டு, ஆனா 3 மணிக்கு வீடியோ ஆன் சொன்னார். அதான் இப்ப நான் 2 காலுக்கே ரெடி ஆயிட்டேனே. 2:20 என்ன ஆயிருக்கும் நான் வந்து ஜப்பா பண்ண ஆரம்பிக்கிறேன். சரி பண்ணு, எனக்கு பார்த்து என்ன 1 ஹவருக்கு முன்னாடி நான் உட்காந்துட்டு இருக்கேன், இது என்ன பண்றேன் அப்படின்னு. தெரிஞ்சுதான் உட்காந்துருக்கேன், தெரிஞ்சுதான் பண்றேன், நான் ஏமாறல, அது எங்கிட்டே சொல்லிக்கிறேன். நான் என்ன அர்த்தராத்திரி அது. அப்புறம் நான் வந்து அப்ப வீடியோ எல்லாம் அப்பதான் வந்தேன். அப்புறம் தான் உங்களுக்கு எல்லாம் எழுதினேன். 3 மணி ஆயிடுத்தே, சரி உங்களுக்கு இதெல்லாம் எவ்வளவு சீரியஸா நீங்க எல்லாம் எடுத்துட்டு இருக்க தெரியாது. படிப்படியா ஒருத்தர் அவர் ஆச்சாரியார் சொல்றாரு, நம்மளோட வந்து இஸ்கான் நம்ம பெங்களூர் அவர் பிரசிடென்ட், அவர் சொல்லும் போது நம்ம வந்து அதை கண்டிப்பா நம்ம வந்து ஏத்துக்கணும். ரொம்ப எல்லாம் கஷ்டம் இல்லை இல்லையா, கொஞ்சம் சீக்கிரம் வந்துக்கணும்னு சொல்றாரு. அப்ப என்ன 16 ரவுண்ட் பண்றதுக்கு பதிலா ஒரு 32 ரவுண்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு எதிர்பார்க்கிறேன். இப்ப நம்ம எல்லாம் பண்றதுனால இல்லாட்ட வந்து கண்டிப்பா இதெல்லாம் இல்ல. நம்மளை வந்து முன்னுக்கு ஏத்துறதுக்கு அவர் சொல்றாரு. பண்ண முடிஞ்சவங்க பண்ணட்டும், பண்ண முடியலையா நோ ப்ராப்ளம், அடுத்த கொஞ்சம் நாளுக்கு அப்புறம் பண்ணலாமே. அப்ப யாரு ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்காங்களோ லெட் அஸ் டேக் இட். இந்த மாதிரி இல்லாட்டா எல்லாம் கழுத்துல கத்தி வச்சு பண்ணதான் வேணும், அந்த மாதிரிலாம் கிடையாது. பக்தி cannot be forced upon இல்லையா? பக்தியெல்லாம் பண்ண நம்ம வீட்லயே நம்ம பண்றோம்னு சொல்லிட்டு மத்தவாள் எல்லாம் நம்ம வந்து பண்ண சொல்லக்கூடாது. நம்மளே இன்னைக்குதான் வந்திருக்கோம் இதுல எல்லாம். முன்னாடி எல்லாம் நம்ம இந்த மாதிரிலாம் ஜப்பாலாம் பண்ணிட்டோமா, ஒரு 10 மாசம் முன்னாடி நம்ம பண்ணிட்டோமா? எத்தனை இது 9வது மாசம் செப்டம்பர், ஜனவரில இருந்தா பண்ணவே ஆரம்பிச்சிருக்கோம் இல்லையா? அதுக்கு முன்னாடி டிசம்பர்ல பண்ணிட்டு இருக்கோமா? இல்லையே. அப்ப நம்மளே இப்பதான் ஆரம்பிச்சிருக்கோம். அப்ப அவள்லாம் இன்னும் நம்மளை பார்த்து கத்துப்பா. அவளுக்கே தோணும், ஆஹா இவ்வளவு நல்லா ஆனந்தமா இருக்கா, அவளா நல்லா ஜபம் பண்ணிட்டு ரொம்ப ஆனந்தமா இருக்கா, நானும் பண்றேம்மா அப்படின்னு அவளே வரணும். குழந்தைகள் அவளே வருவா. நம்ம ஹஸ்பண்ட்ஸோ இல்ல ஹஸ்பண்ட் இருக்கிறானா வைஃபோ எல்லாம் பார்த்து அவ. அப்ப என்ன சொல்ல வரேன், இதுல வந்து
கொஞ்சம் கொஞ்சமா உயர்த்திண்டே போற அவரும் வந்து அவனை மட்டும் பாக்குறாரு எல்லாரும் இப்படி பக்குவமாகணும் அப்படின்னு. சோ பக்குவத்தில் மிக உயர்ந்த நிலையை அடைய முடியும். அந்த மாதிரி நம்ம கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணிட்டே வரணும். மாதாஜி, இப்ப அந்த நீங்க சொன்னீங்கல்ல மாதாஜி, நாளையில இருந்து நம்ம 32 ஆனப்புறம் தான் எழுதணுமா மாதாஜி அதுல? நான் என்னதுக்கு அப்படி சொன்னேன்னாக்கா, நம்ம முன்னாடி அப்படித்தானே நடுவுல எப்படி போட்டோம், 16 ஆனப்புறம் போட்டா போதும். ஆமா, கரெக்ட் மாதாஜி. அது அவர் வந்து 7:30 மணி வரைக்கும் ஓபன் பண்ணி வச்சிருப்பார். தட் இஸ் 3 மணில இருந்து 7:30 மணி வரைக்கும். அதுக்குள்ள யார் வந்து இப்போ 32 பண்றாளோ அவ முதல்ல போட்டோம். இல்ல நம்மளால முடியல 16 தான் முடியலன்னா வீட்டு வேலையும் இருக்கும். கண்டினியூஸா உட்கார முடியாது, எல்லாருக்கும் எல்லாம் அவாவா சௌரியம் இருக்கும் இல்லையா. அப்ப அது பண்ணிட்டு அப்புறம் இது எத்தனை அந்த 7:30 மணிக்கு மேல 16 ரவுண்டு 12 2 1 whatever எவ்வளவு முடிஞ்சதோ அவ போடுறோம். இப்ப நம்ம குரூப்ல அப்படித்தானே போட்டு இருக்கோம் இல்லையா. யாரு முதல்ல 16 முடிக்கிறவளோ அவ வந்து ஃபர்ஸ்ட் போட்டு இருக்கோம். அப்புறம் வந்து 16 பண்றாங்க, அதுக்கப்புறம் பண்றவங்களும் போடுவாங்க, இல்ல கம்மியா பண்றவங்களும் போடுறாங்க. சோ நம்ம அது மெயின்டைன் பண்ணலாம். இப்போ 32 அவர் சொல்லியிருக்காரு, அதனால நம்ம அதை மெயின்டைன் பண்ணலாம். அவர் அவரோட எல்லாம் ரெப்ரசன்டேட்டிவ் எல்லா குரூப்லயும் இருக்கா, திரும்பி நான் சொல்றேன். யாருன்னு எனக்கே தெரியாது, பிகாஸ் ஐ ஹவ் நாட் சேவ் தட் நம்பர். அது யாருன்னே எனக்கு தெரியாது. 2 பேர் இருக்காங்க, எல்லா குரூப்லயும் இருக்காங்க அவங்க. சோ எப்படி விஷயம் போகும் தெரியாது. அப்ப நம்ம என்ன எழுதுறோம் இல்ல அவளுக்கு வந்து ஒரு எவ்ரி டைம் தே வாட்ச். அதுக்கு நம்ம தப்பு காரியம் எல்லாம் பண்றது கிடையாது, எதுவும் உண்டோ அது நம்ம போடலாம். அதான் மாதாஜி, அப்போ நாளையில இருந்து நம்ம காத்தால எந்திரிக்கிறோம்ல மாதாஜி, நமக்கு அந்த நம்ம எல்லாம் இது என்ன சொல்றது கிரகஸ்தரா இருக்கிறதுனால என்னோட தான் நான் சொல்றேன், எனக்கு ஒரேடியா அந்த 32 முடியுமா தெரியல. அப்ப நம்ம ஒரு மாதிரி காத்தால உட்கார்ந்ததுக்கு நம்ம வெறும் எஸ்ன்னு போட்டுட்டு நம்ம அப்படியே ஆரம்பிச்சுட்டு அப்புறம் ஒரு 10-11 மணிக்கு முடிச்சதுனாக்கா அப்போ வந்து 32 எஸ் 01 02 அப்படி போட்டுக்கலாமா மாதாஜி? காத்தால நம்ம பண்ணி வெறும் எஸ் போட்டுக்கலாம், 16 32 ஒண்ணும் போட வேண்டாம். எப்ப நமக்கு ஈவன் மத்தியானமோ சாயங்காலமோ நம்ம 32 முடிக்கும் போது 32 போட்டு அப்புறம் எஸ் 03 04 என்னன்னு அப்படி போட்டுக்கலாமா மாதாஜி? 03 அது 0 இல்ல மாதா, ஓ அது நீங்க 0 போடுறாங்க, அது ஓ அது அந்த இல்ல நம்ம ஆஃபரிங் கொடுக்கறது, அதனால ஓ அது அவன் நினைச்சேன் 0 ஆக்கும் அப்படின்னு நினைச்சேன் அதை. நான் அடிக்கடி நான் கரெக்ஷன் பண்ணிட்டு இருக்கிறேன் மாதாஜி, நீங்க 0 போடுறது நான் ஓன் மாத்திட்டு இருக்கிறேன். அப்படியா மாதாஜி? அது எனக்கு நான் இப்ப கூட எனக்கு 0 தான் நினைச்சேன், நான் ஓன்னு தெரியல எனக்கு. சரி, ஓகே. சோ அப்ப நம்ம காத்தால் 16 பண்ணா கூட மாதாஜி நம்ம பேசாம இருந்துட்டு எப்போ 32 முடிக்கணும் அது மட்டும் வெறும் எஸ் மட்டும் போட்டுக்கலாம் இல்லையா மாதாஜி? அதான் சாமிய மங்களார்த்தி பார்த்துட்டோம் அப்படின்னு எஸ் மட்டும் போட்டுட்டு நம்ம வந்துட்டு எப்போ 32 முடிக்க முடியுமோ நம்ம அது மெதுவா கொஞ்சம் கொஞ்சமா மாதாஜி. நான் ஸ்டார்ட் பண்ணும்போது 5 எல்லாம் தான் ஸ்டார்ட் பண்ணேன் மாதாஜி, எனக்கு ஞாபகம் இருக்கு. 5 பண்ணி 10 பண்ணி அப்படி பண்ணி 16க்கு கொஞ்சம் லேட் ஆகுது. அதே மாதிரி இதுவும் கொஞ்சம் டைம் எடுக்கலாம், பார்க்கணும். அப்ப நம்ம எஸ் மட்டும் போட்டுக்கலாம் மாதாஜி காத்தால மங்களார்த்தி பார்த்துட்டு போட்டுடுங்க. அப்புறம் பண்றீங்களா அதுவும் ஆஃபரோட அப்படிதான் எல்லாமே சேர்த்து நான் 4 பண்ணிட்டேன் அது போடுறதுக்கு பதிலா பகவானுக்கு ஆஃபர் பண்ணி வச்சா இன்னும் இப்போ மொபைல் தொடர்ந்து அதுல ஒரு ஆஃபர் பண்ணிட்டேன்னு போடுறதுல என்ன போடுறது இல்லையா. 01 வரும். அப்ப நான் வந்து அதை கரெக்ஷன் பண்ணி ஸ்டார் மார்க் போட மறந்து. அப்ப நம்ம பால் கொடுத்த உடனே எஸ்க்கு பக்கத்துல 0 இல்ல O1 போட்டுக்கலாம். அப்புறம் ஏதாவது தோசை ஏதாவது கொடுக்கும்போது O2 போட்டுக்கலாம். அப்படி அப்ப எஸ் மட்டும் இருக்கும். 32 பண்ணும்போது எப்போ நம்ம பாத்துக்கலாம் மாதாஜி. ஓகே, எனக்கு அது ஒரே கன்ஃபியூஷனா இருந்து என்னடா இது புதுசா இருக்கு அப்படின்னு கொஞ்சம் கஷ்டமாவே இருந்தது எனக்கு. நமக்கு என்ன தோணுன்னா இந்த 32 முடிக்கணுமே, எனக்கு எழுதணுமே அதுல 32. அப்ப நம்ம வந்து கொஞ்சம் சீக்கிரம் முடிக்க பார்ப்போம். 10 பண்ணுங்க, 32 8 பண்ணுங்க, 10 பண்ணுங்க. எப்படி சௌரியமோ எல்லாருக்கும் எல்லாம் காத்தால இருந்து இதெல்லாம் உட்கார முடியாது மாதாஜி. பேரம்பேத்தி எல்லாம் இருக்கிற அந்த மாதிரி வீடு இருக்கு. ஆமா, நிறைய காத்தால இருக்குல்ல மாதாஜி, கொஞ்சம் தூக்க கலக்கமா இருக்குனால அது நமக்கு வந்து சீக்கிரம் சொல்லவும் முடியறதுல, ஒரு கொட்டாவி வருது இல்ல கண்ணு மூடுது என்னமோல்லாம் ஆகுது. இல்ல அது என்னன்னா உங்களோட என்னன்னா நீங்க ராத்திரி லேட்டா படுத்துக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு 11:30 11:45 எல்லாம் வருது. அது நீங்க ராத்திரி இந்த போன் வருது மாதாஜி அங்க இருந்து இங்க இருந்தாவது, அப்படி வரும்போது அது கொஞ்சம் அட்டென்ட் பண்றது இப்ப பண்ணாதீங்கன்னா அப்பதான் வேலையை முடிச்சுட்டு பண்ண முடியுது, அதுவும் எனக்கு சொல்ல முடியல. அதனால ஒரு இருதலை கொல்லி எலும்பு மாதிரி தான் உட்காந்துருப்பேன். வாரத்துக்கு ஒருக்கா பண்ணுவாளா? டெய்லி எல்லாம் பண்ண மாட்டா இல்லையா? அது ஒரு நாள் டெய்லி பண்ணுவாங்க மாதாஜி, ஒரு டைம்ல அப்படி ஆகுது. சரி, அதெல்லாம் சரியாயிடும் மாதாஜி, நான் முடிஞ்ச சீக்கிரமா பாக்குறேன். படுத்து இப்ப போன் வருதோ இப்ப என்ன சரி நம்ம அது ஒரு
இல்ல ஏன்னா காத்தால அப்புறம் பாதி தூக்கத்தை நம்ம ஜபம் பண்றதுல என்ன யூஸ்? அதோட ஒழுங்கா தூங்கலாம். ஏதோ ஒழுங்கா ஜபம் பண்ணா இல்ல ஒழுங்கா தூங்கணும். இல்ல அது பண்ண முடியல மாதாஜி. அதனால அது கொஞ்சம் சீக்கிரமா செய்யவும் முடியறது இல்லை. எப்படியோ சொல்லி சரி கடவுளேன்ட்டு அப்புறம் கடைசியில் ஒரு ஒரு சாரி அப்படின்னு சொல்லிட்டு தான் இது பண்றது. எவ்வளவு எப்படி நான் சொல்றேன் இல்லை எனக்கு தெரியாது, கடவுளே உனக்கு தான் தெரியும். முடிஞ்ச மட்டும் என்னால் முடிஞ்சது செய்யறேன். தப்பு பண்ண மன்னிச்சுக்கோ, எனக்கு தெரியாது. நான் அவனுக்கு தெரியாத மாதாஜி. இன்டென்ஷன் இஸ் குட். கடவுளே உனக்கு பண்ணணுங்கிற இன்டென்ஷன் தானே. நம்ம ஒரு சமயம் கான்சென்ட்ரேட் பண்ணாம தூக்க வழியில அப்படியே கண்ணு டக்குன்னு ஒரு டைம்ல மூடிடுது, எத்தனை நேரம்னு தெரியல. இதெல்லாம் ஆகும்போது எனக்கே கஷ்டமா இருக்கு, என்னடா இது இப்படி பண்றோம்னு. ஆனாலும் சரி அவனுக்கு தெரியும் இல்ல அப்படின்னு நினைச்சிட்டு தான் நான் பேசாம இருக்கேன். அப்ப நாளைல இருந்து எப்படி பண்ணோங்கிறது நீங்க சொல்லிட்டீங்க, கிளியர் ஆயிடுச்சு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அந்த டைம்க்கு தானே மாதாஜி பண்ணணும்? 3 to 7:30 அதுதானே மாதாஜி? 32 7:30க்குள்ள 32 ரவுண்ட் யார் பண்றாளோ அந்த டைம்ல அவ போடட்டும். அதுக்கப்புறம் மேல 7:30 மேலதான் முடிஞ்சுன்னா நோ ப்ராப்ளம். 8 மணிக்கு தான் முடிஞ்சுன்னா 8 மணிக்கு நீங்க போடுங்களேன். 7:30க்கு மேல போடும். 7:30 முன்னாடி வந்து போட முடியாது. ஏன்னா நம்மளோட ஆகல 32 ஆகலைன்னா நோ ப்ராப்ளம். யாரோட ஆச்சோ அவ போடலாமே. யாரோட ஆயிடுத்தோ 32 அவ ஆனா 32 வந்து இஷ்டத்துக்கு போட முடியாது, அப்படித்தானே மாதாஜி? அந்த டைம் 32 கவுண்டிங் வந்து 32 ரவுண்ட்ஸ் வந்து நம்ம இஷ்டத்துக்கு ஈவினிங் போஸ்ட் பண்றது அப்படிலாம் கூடாது. பண்ணலாம். அப்படித்தானே பண்ணிட்டு இருக்கோம் நாங்க. ஈவினிங் முடிஞ்சா ஈவினிங் தான் பண்ணணும். ஓ ஓ ஓ அந்த டைம் 3 to 7. இது என்னது அவசியம் போட்டிருக்கு? கிருஷ்ண உணர்வு மற்றும் பக்தி தொண்டி தளத்திற்கு உயர்த்தி கொள்ளுதல் அவசியம். இதெல்லாம் ஒரு படியா நம்ம வந்து உயர்த்திக்கிறோம். யாரோ ஒண்ணு வந்து சொல்றாங்க இது பண்ணலாம், அதுக்கு அப்படியா பண்ணலாமே. ஏன்னா இது நம்மள உயர்த்துறது. ஏன் எதுக்கு நம்ம இது பார்க்கணும்னா சரி ஒரு ஆச்சாரியார் அந்த லெவல்ல சொல்லும் போது ஓகே சரி நம்ம பண்ணலாம். அதுலயும் ஒரு லூப் ஹோல்ஸ் கண்டுபிடிச்சு அது போல நம்ம வந்து இது பண்ணலாம். அப்புறம் வந்து அதன் பின்னரே அவன் பக்குவத்தில் மிக உயர்ந்த நிலையை அடையும். இன்ஃபேக்ட் நான் இன்னைக்கு நினைச்சேன் 3 மணிக்கு வர சொல்றேன். 3 மணிக்கு அந்த கோயில் உட்கார்ந்து இருக்கிறோம். ஏன்னா கோயிலுக்கு வந்திருக்காங்க, அவங்களும் குளிச்சுட்டு வந்திருக்காங்க. நம்மளாம் வீட்டுல இருக்கோம், குளிக்காம உட்காந்து நம்ம பார்க்கலாம். ஆனா 3 மணிக்கு அந்த கோயில்ல வந்து ஜபம் பண்றாங்கன்னா அவங்க எல்லாம் குளிச்சுட்டு தான் வந்திருப்பாங்க. நம்மளே ஒரு கோயில் போறோம்னா குளிக்காம போவோமா? டெஃபினெட்லி நோ. இல்லையா? அப்ப அவங்க எல்லாம் இருக்காங்க இல்லையா? நம்மளை விட முன்னாடி சீக்கிரம் எழுந்துட்டு குளிக்கு. நான் சொன்னேன் அவங்க 3 மணிக்கெல்லாம் யாரு குளிக்கிறோம்? ஏன் குளிச்சுட்டு வந்து உட்காரவது இல்லையா? அவங்க மனுஷன் இல்லையா? அப்ப உனக்கு மாத்திரம் என்ன கொம்பு? நான் எங்கிட்டே சொல்லிட்டேன், இன்னைக்கு ஒரு ஃபர்ஸ்ட் டே ஓகே, ஆனா நீ இதை ஒரு பிராக்டிஸ் பண்ணாதே. 3 மணிக்கு வா சொன்னா நீ 3 மணிக்கு குளிச்சுட்டு வீடியோ ஆன் பண்ணி உட்காரு. என்ன இப்ப அவெல்லாம் வந்து வரா இல்லையா கோயில்ல வந்து உட்கார்றா. ஜஸ்ட் பிகாஸ் யூ டோன்ட் கோ டு கோவில். அப்ப நீ வந்து உனக்கு அந்த ஒரு கன்செஷன் கொடுத்துருக்கா, நீ வந்து குளிக்காம உட்காரலாம்னு சொல்லிட்டு. அப்ப அதெல்லாம் நடக்காது. அவளும் மனுஷா தானே, குளிச்சுட்டு தானே வரா. இனியே திருத்திண்டே இருப்பேன். தப்பு அடி அடின்னு அடிச்சுட்டு இருக்கணும். அது மாதிரிதான் கரெக்ஷன் பண்ணிட்டே இருக்கணும் நம்மளே. ஓகே, அடுத்தது என்ன படிச்சோம்? காமகாரதக என்ற சொல் மிகவும் முக்கியமானது. அது என்னது அப்படின்னு பார்க்கலாம். தெரிந்தே விதிகளை மீறுபவன் காமகாரதன். தெரிஞ்சே நமக்கு இதெல்லாம் விதி தெரியும், ஆனா வந்து இல்ல நான் பண்ண மாட்டேன், எல்லாம் மீறுவேன், அந்த மாதிரி காமத்தில் செயல்படுகின்றான். இது தடை செய்யப்பட்டுள்ளது என்பதை அவன் அறிகின்றான். இருந்தும் இது நம்ம இதெல்லாம் தான் இந்த இன்டாக்சிகேஷன், டீ காஃபி கூடாது அப்படிங்கிறாங்க, வெங்காயம் உண்டு கூடாது. அது ஏன்னு அது வந்து புரிஞ்சுக்கணும். அதுல ஏன்னா அதை விட்டு அந்த மாதிரி ஒரு அந்த தன்மை என்னது இந்த என்னது இந்த ரஜோகுணம் இருக்கு. அந்த மாதிரி ஒரு சாப்பாடு சாப்பிட்டது, ஒரு சாத்விக சாப்பாடு சாப்பிட்டது ஒரு டிஃபரன்ஸ் சாப்பிட்டுட்டே இருக்கும் போதுதான் தெரியும். ஒரு மாதிரி பழகிட்டோம்னா ஒரு மாசம் நம்ம வந்து சாத்விக ஃபுட்டு சாப்பிட்டோம், அப்ப நமக்கு அந்த டிஃபரன்ஸ் இருக்கும். அந்த மாதிரி நம்ம சாப்பிடும்போது எப்படி இருந்தது? சாப்பிட்டப்பாடா ஒரு மாதிரி வயறு நல்லா கும்முன்னு இருக்கும், ஒரு தூக்கம் போடலாம், ஒரு மாதிரி இருக்கும். ரொம்ப இந்த சத்தி சாப்பிடறோம் அப்படின்னு சொல்றாங்க, ஒரு விருந்தெல்லாம் சாப்பிட்டப்புறம் ஒரு மாதிரி இருக்கும். எல்லாம் பாயசம் என்ன அத்தனை இத்தனை எல்லாம் சாப்பிட்டப்புறம் ஒரு மாதிரி ஒரு மயக்கத்துலதான் இருப்போம். நம்ம இப்ப போறோம் ரொம்ப சாப்பிட்டாச்சு, கொஞ்சம் படுத்துக்கலாம் அந்த மாதிரி. இப்ப இதெல்லாம் தமோ குணத்தை நம்ம வித்துரும். இது ரஜோகுணம் அப்புறம் தமோ குணம் தானே, தூக்கம் தானே. பட் இது சாத்விக ஃபுட்டு சாப்பிடும்போது என்ன அவ்வளவு வேற நிறைய போல தோணாது. சோ அதனாலதான் சாத்விக் ஃபுட்டு சாப்பிடுங்க. அப்ப என்ன ஜாஸ்தி பகவானை வந்து தியானம் பண்ண முடியும். மெயினா அதுக்கு வேண்டியதானே எல்லாம் சொல்றாங்க. அதே போல கேம்பிளிங் பண்ணாதீங்க. ஏன்னா எங்க போயிடும் அட்டென்ஷன்? பணம் சம்பாதிக்கணும். கேம்பிளிங்னா எனக்கு பணம் தானே சம்பாதிக்கணும், அதுல போயிடும் அட்டென்ஷன். வேண்டாம். இதெல்லாம் அதுவே ஒரு ரீசனோட தான் சொல்லியிருக்காங்க. சோ இதெல்லாம் தடை செய்யப்பட்டிருக்கோம். அது வந்து பட் தெரிஞ்சுட்டே இல்ல அது பண்ண என்ன ஒண்ணும் இல்லை, நம்ம பகவான் தியானம் பண்றேன் நான் இதுவும் பண்றேன்னு அது முடியாது. அவர் டைவர்டட். சோ இது தடை செய்யப்பட்டுள்ளது என்பதை அவன் அறிகின்றான், இருந்தும் அவ்வழியில் செல்கின்றான். இதுவே மனம் போன போக்கில் நடப்பது என்று அழைக்கப்படுகின்றது. இதனை செய்ய வேண்டும் என்று அவன் அறிவான், இருந்தும் அவன் அதை செய்வதில்லை. எனவே மனம் போன போக்கில் தான் இப்ப நம்ம புக்ல இதுலயே காலையில் சீக்கிரம் எழுந்துக்கணும்னா எவ்வளவு பேர் வரோம்? ஓகே சீக்கிரம்
முடியாது. ஏன்னா எல்லார் வீட்லயும் ஒரே மாதிரி சார் என்னைக்கு முடியாது வராங்கன்னா இவ்வளவு சந்தோஷம். உங்களுக்கு ஒரு சந்தோஷம், கேட்கறோம் நமக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவங்க மோட்டிவேட் பண்ண, ஆஹா நல்லா வந்துட்டீங்களே, பண்ணிட்டீங்களே, ஓ சீக்கிரம் எழுந்துட்டீங்களா, வெரி நம்ம அப்ப தினமும் எழுந்துக்கிறவங்களுக்கு ஏன் வந்து பேக் பண்ணணும், அதான் நமக்கு பழக்கம் எடுத்தேன். அப்ப நமக்கு நம்ம ஒருத்தர் வந்து எவரெஸ்ட் ஏறானா சின்ன மலையை ஏறினேன் அப்படின்னா அவனுக்கு அதெல்லாம் பேக் பண்ண மாட்டான். எவரெஸ்ட் ஏறிட்டியா, வெரி குட்பா அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு பேக் பண்ணுவான். இப்ப நம்மளாம் ரெகுலராவே நல்லா பண்ணிட்டு இருக்கோம். அதுலயும் இன்னும் கொஞ்சம் முன்னுக்கு போறதுக்கு நம்ம வந்து ட்ரை பண்ணணும். சின்ன இதுல இருக்காங்க ஒருத்தர் வந்து இப்ப உமா மாதாஜி மாதிரி ஒரு ரவுண்ட் பண்றாங்க, 2 ரவுண்ட் பண்றாங்க வந்து ஒரு நாளைக்கு 16 ரவுண்ட் பண்ணா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். எனக்கு அது பார்க்கும் போதே ரொம்ப ஆனந்தமா இருக்கும். இந்த சத்யபாமா மாதாஜி, அப்புறம் யாரு கீதா மாதாஜி காலையில் வந்தா அது சந்தோஷமா இருக்கு எனக்கு. சத்யபாமா மாதாஜி 16 ரவுண்டு 10 மேல போட்டாலே எனக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். ஏன்னா அவங்க வந்து ரொம்ப கஷ்டம் வாழ்க்கலாம். அந்த வீட்டு அட்மாஸ்பியர்லன்னா அது மாதிரி இருந்து பார்த்தா தான் தெரியும். ஏன்னா நான் எல்லாம் இருந்திருக்கேன். நான் பேரம்பேத்தியெல்லாம் இருக்கும்போது வீட்டு மேலேயே சரியா இருக்கும். சோ அப்ப அப்கோர்ஸ் நான் இஸ்கான்ல இருக்கல, அதனால எனக்கு கஷ்டம் அப்போ தெரியல. இப்ப யாரும் இல்ல, இஸ்கான்ல இருக்கேன், நான் ஏபிள் டு டு இட். சோ நம்ம சமய சந்தர்ப்பம் சூழ்நிலை எல்லாம் பார்த்து எப்போ முடியுமோ எப்பெல்லாம் முடியுமோ நம்ம பண்ணிட்டே இருக்கோம், விடவே கூடாது. என்ன நம்ம பாதையை தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். எவ்வளவு பண்றோமோ நமக்கு தான் நல்லது, நம்ம தான் போயிட்டே இருக்கோம் மேல. யாருக்கும் காட்டுறது இல்லை, கடவுளுக்கு நமக்கு உள்ள டீல் தான் அது. ஹரே கிருஷ்ணா. ஓகே, அப்ப என்னது, இது வந்து தெரிஞ்சுட்டே வந்து பண்ண மாட்டேங்கிறான். இதனை செய்ய வேண்டும் என்று அறிவான், இருந்தும் அவன் அதனை செய்வதில்லை. எனவே மனம் போன போக்கில் நடப்பவன் என்று அவன் அழைக்கப்படுகின்றான். இத்தகைய நபர்கள் முழுமுதற் கடவுளால் புறக்கணிக்கப்பட வேண்டியவர்கள். தெரிஞ்சுட்டே பண்றதுனால அவளாம் பகவானே விலக்கி விட்டுருவாரு. அப்போ எவ்வளவு கஷ்டமா இருக்கும். பகவான் வந்து நம்மளை ஏத்துக்கணும்னு சொல்லிட்டுதான் நம்ம இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா பகவானே வந்து புறக்கணிச்சாச்சுன்னா நமக்கு முன்னுக்கு வரவே முடியாது. இவர்கள் மனித வாழ்வின் பக்குவத்தை அடைய முடியாது. மனித வாழ்க்கை முக்கியமாக ஒருவனது இருப்பை படுத்திக் கொள்வதற்காக நம்ம இருக்கும். ஒரு மனித குலத்தை பிறந்திருக்கோம்னா என்னது, இந்த காது, கண்ணு, மூக்கு, இந்த ஜபம் பண்றது, பகவான பக்தி பண்றது, இதெல்லாம் ஒரு மனிதனாலதான் முடியும். மனித இனத்தினாலதான் முடியும். நிறைய உயிர்வாழிகள் இருக்கு, ஆனா only a human being can do it, and we are all very lucky. நம்ம ஹியூமன் பீங்கா இருந்து இந்த ஏஜ்லயாவது நம்ம வந்து ஏதோ ஒரு இன்டர்நெட் இதெல்லாம் ஒரு சௌரியம் பண்ணி கொடுத்துருக்கா குழந்தைகளோ யாரோ பண்ணி கொடுத்து நம்ம கையில இருக்கு, மொபைலோ டேபோ கம்ப்யூட்டரோ ஏதோ வச்சுட்டு இருக்கோம், பண்ணிட்டு இருக்கோம்னா அதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு தேங்க்ஸ் சொல்லணும். அப்ப நம்ம இந்த வழியிலயா இதுக்காவது ஒரு வழி விட்டுருக்காரே பகவான் சொல்லிட்டு அதை ஒரு ஆங்கர் மாதிரி பிடிச்சிருந்து அதுலயே பிடிச்சு நம்ம வந்து மேலுக்கு போகத்தான் பார்க்கணும். சோ சட்டத்திட்டங்களை பின்பற்றாதவர் அதுல என்னது, அப்ப நம்ம நம்ம எந்த இடத்துல இருக்கோமோ அதை தூய்மைப்படுத்தோம். அப்படின்னா என்ன அர்த்தம், ஹியூமன் பீங்கா இருக்கும். This is the best chance. We have to leave this world and go back to Godhead. அப்படின்னா நம்ம தூய்மைப்படுத்தி கொள்வதற்கானதாகும் சட்டத்திட்டங்களை பின்பற்றாதவனால் தன்னை தூய்மைப்படுத்தி கொள்ள முடியாது. சுகத்தின் உண்மையான தளத்தையும் அடைய முடியாது. இக்னோரன்ஸ் இஸ் பிளிஸ் அப்படிம்பாங்க இல்லையா. தெரியலன்னா அவ ரொம்ப ஆனந்தத்தை இருப்பா, ஏன்னா அவளுக்கு தெரியாது அடுத்த ஜென்மம்னாலே என்ன தெரியாது. ஓகே, லெட் தம் பி இன் தட் ஹாப்பினஸ். நமக்கு தெரிஞ்சு போயிடுது, நம்ம படிச்சுட்டோம். ஓஹோ அப்படியா, அடுத்த ஜென்மத்துல நம்ம வழி வச்சுட்டு இருக்கோமா, அப்போ என்ன பண்ணும் தெரிஞ்சுட்டே நம்ம அப்போ பாவம் பண்ணும்போது பகவான் ஹெல்ப்லெஸ். உனக்கு தெரியும் எல்லாம் படிச்சாச்சு நீ பகவத்கீதால, அப்போ நீ இம்ப்ரூவ் பண்ணலன்னா அப்புறம் என்ன பண்ண முடியும். அப்புறம் மனம் போல போக்குல நீ பண்ணிட்டு அது போல வேற பிறகு தந்து விடுறேன் அப்படிதான் சொல்லுவார். தெரியாதவன் வந்து இக்னோரன்ஸ் இஸ் பிளேஸ், அவன் வந்து அதே ஆனந்தத்தில் தான் இருப்பான், அவனுக்கு தெரியாது. எஸ், யார் படிச்சா மாதாஜி இப்போ? யார் படிச்சா இந்த இது? ஜெயந்தி மாதாஜி தான் படிச்சா. ராஜேஸ்வரி மாதாஜி படிங்க. ஜெயந்தி மாதாஜி இல்லையா நீங்க? மாதாஜி இருக்கிற மாதாஜி. நீங்க தான் படிச்சாலா கேட்டேன். இந்த இதுக்கு முன்னாடி படிச்ச மாதாஜி. நீங்க தானே படிச்சாலா? ராஜேஸ்வரி மாதாஜி இருக்கா? ராஜேஸ்வரி மாதாஜி 1, ராஜேஸ்வரி மாதாஜி 2, ராஜேஸ்வரி மாதாஜி 3. சத்யபாமா மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தஸ்மாத் சாஸ்திரம் பிரமணாம் தே காரிய ஆகாரிய வியவஸ்தி தௌ ஞாத்வா சாஸ்திர விதான உக்தம் கர்ம காதும் இக ஆஹசி. தஸ்மாத் எனவே சாஸ்திரங்கள்
பிரமணாம் சாட்சி தே உன்னுடைய காரிய கடமை அகாரிய செய்யக்கூடாது செயல்கள் வியவஸ்திதௌ முடிவு செய்வதில் ஞாத்வா அறிந்து சாஸ்திரத்தின் விதான விதிகள் உக்தம் உரைக்கப்பட்டுள்ளபடி கர்ம செயல் காதும் செய்ய இக இவ்வுலகில் ஆஹசி வேண்டும். மொழிபெயர்ப்பு எது கடமை என்றும் எது கடமையல்ல என்றும் சாஸ்திரங்களின் விதிகளால் ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும். படிப்படியாக ஏற்றம் பெறுவதற்கு இத்தகு சட்டதிட்டங்களை அறிந்து அவன் செயல்பட வேண்டும். பொருளுரை 15ஆம் அத்தியாயத்தில் கூறப்பட்டுள்ளபடி வேதங்களின் எல்லா சட்டதிட்டங்களும் கிருஷ்ணரை அறிவதற்கானவையே. பகவத்கீதையிலிருந்து ஒருவன் கிருஷ்ணரை புரிந்து கொண்டு கிருஷ்ண உணர்வில் நிலை பெற்று பக்தி தொண்டில் தன்னை ஈடுபடுத்தினால் அவன் வேத இலக்கியங்களால் அளிக்கப்படும் ஞானத்தின் மிக உயர்ந்த பக்குவ நிலையை அடைந்தவன் ஆவான். பகவான் சைத்தன்ய பிரபு இந்த வழிமுறையை மிகவும் எளிமையாக்கினார். அவர் மக்களிடம் ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே என்று உச்சரித்து இறைவனுடைய பக்தி தொண்டில் ஈடுபட்டு விக்கிரகங்களுக்கு நைவேத்தியம் செய்யப்பட்ட பிரசாதத்தினை உட்கொள்ளுமாறு மட்டுமே வேண்டினார். இத்தகு பக்தி செயல்கள் அனைத்திலும் நேரடியாக ஈடுபட்டிருப்பவன் வேத இலக்கியங்கள் எல்லாவற்றையும் கற்றறிந்தவனாக அறியப்பட வேண்டும். அவன் பக்தி தொண்டில் ஈடுபடாதவர்களுக்கு பக்குவமான முனிவிற்கு வந்துள்ளான். கிருஷ்ண உணர்வில் இல்லாதவரும் பக்தி தொண்டில் ஈடுபடாதவர்களுமான சாதாரண மனிதர்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதை வேத விதிமுறைகளை வைத்து முடிவு செய்ய வேண்டும். எந்தவிதமான எதிர்வாதமும் இன்றி வேத விதிகளுக்கு ஏற்ப செயல்பட வேண்டும். இதுவே சாஸ்திரங்களின் விதிகளை பின்பற்றுதல் என்று அழைக்கப்படுகின்றது. கட்டுண்ட ஆத்மாவில் காணப்படும் 4 முக்கிய குறைபாடுகளான பக்குவமான பலன்கள், ஏமாற்றும் இயல்பு, தவறு செய்தல், மாயையின் வசப்படுதல் ஆகியவற்றுக்கு அப்பாற்பட்டவை. சாஸ்திரங்கள் கட்டுண்ட வாழ்வில் உள்ள இந்த 4 முக்கிய குறைபாடுகள் சட்டதிட்டங்களை வகுக்கும் தகுதியை மனிதரிடமிருந்து நீக்கிவிடுகின்றன. எனவே இந்த குறைபாடுகளுக்கு அப்பாற்பட்டு விளங்கும் சாஸ்திர விதிகள் எல்லா சாதுக்களின் ஆச்சாரியர்கள் மற்றும் மகாத்மாக்களால் எந்த மாற்றமும் இன்றி ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன. ஆன்மீக அறிவு சம்பந்தமாக இந்தியாவில் பற்பல குழுக்கள் உள்ளன. அவர்கள் பொதுவாக 2ஆக பிரிக்கப்படுகின்றனர், அருவவாதிகள் மற்றும் உருவவாதிகள். இருப்பினும் இந்த இரு பிரிவினருமே வேதங்களின் கொள்கைகளுக்கு ஏற்ப தங்களது வாழ்வை நடத்துகின்றனர். சாஸ்திரங்களின் கொள்கைகளை பின்பற்றாமல் யாரும் பக்குவ நிலைக்கு தன்னை உயர்த்தி கொள்ள முடியாது. எனவே சாஸ்திரங்களின் நோக்கத்தை உண்மையிலே புரிந்து கொள்வதின் அதிர்ஷ்டசாலியாக கருதப்படுகின்றான். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளை புரிந்து கொள்ளும் போது கொள்கைகளுக்கு எதிரான வெறுப்பையே மனித சமூகத்தின் எல்லாவிதமான இழிவுகளுக்கும் காரணமாகும். மனித வாழ்வின் மிகப்பெரிய அபராதம் இதுவே. எனவே பரமபுருஷ பகவானின் ஜடசக்தியான மாயை 3 விதமான துன்பங்களின் உருவில் நமக்கு எப்போதும் தொல்லை கொடுக்கிறது. அந்த ஜடசக்தி இயற்கையின் முக்குணங்களால் ஆனது. முழுமுதற் கடவுளை அறிவதற்கான பாதை திறக்கப்படுவதற்கு முன் குறைந்தபட்சம் சத்வகுணத்திலிருந்து ஒருவன் தன்னை உயர்த்தி கொள்ள வேண்டும். உயர்த்தி கொள்வது அவசியம். சத்வகுணத்தின் தரத்திற்கு உயர்வு பெறாதவன் ரஜோகுணத்திலும் தமோகுணத்திலும் இருக்கின்றான். அவை அசுர வாழ்வினை கொடுப்பவை. ரஜோகுணத்திலும் தமோகுணத்திலும் இருப்பவர்கள் சாஸ்திரங்களை கேலி செய்கின்றனர், சாதுக்களை கேலி செய்கின்றனர், மேலும் பரமபுருஷ பகவானை முறையாக அறிந்து கொள்ளும் வழிமுறையும் கேலி செய்கின்றனர். அவர்கள் ஆன்மீக குருவின் அறிவுரைகளின் மீறுகின்றனர், சாஸ்திர விதிகளை கண்டு கொள்வதில்லை. பக்தி தொண்டின் பெருமைகளை கேட்டும் கூட அதில் அவர்கள் கவரப்படாமல் இருக்கின்றனர். உயர்வு பெறுவதற்கான சொந்த வழியை அவர்கள் தயார் செய்கின்றனர். இவை அசுரத்தனமான வாழ்விற்கு கொண்டு செல்லக்கூடிய மனித சமூகத்தின் சில குறைபாடுகளாகும். இருப்பினும் பக்குவமடைவதற்கான பாதையை மிக உயர்ந்த நிலையை நோக்கி ஒருவன் இட்டு செல்லும் முறையான மற்றும் அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவினால் வழிநடத்தப்பட்டால் ஒருவனது வாழ்க்கை வெற்றிகரமாக ஆகிவிடும். ஸ்ரீமத் பகவத்கீதையின் தெய்வீக மற்றும் அசுர இயல்புகள் என்னும் 16ஆம் அத்தியாயத்தின் பக்தி வேதாந்த பொருளுரைகள் இத்துடன் நிறைவேறுகின்றன. ஹரே கிருஷ்ணா. மத்தாஜி ஹரே கிருஷ்ணா. ஓகே, இப்ப இதுதான் லாஸ்ட் சாப்டர். பிபிடி நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். ஓகே, ஷார்ட்டா தானே இருக்கும், அதை படிச்சுட்டு வில் கோ டு 17 சாப்டர் நெக்ஸ்ட் கிளாஸ். ஓகே, ஆனா நீங்க 17 சாப்டர் இதை எழுதலாம். ஐ மீன் 16 சாப்டர் குவிஸ் எழுதிடலாம். ஓகே, எது கடமை என்று எது கடமை அல்ல என்றும் சாஸ்திரங்களில் விதிகளால் ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனா படிப்படியாக அது படிக்கிறவனுக்கு தானே புரியும். படிக்காத பக்கமே தலை வச்சு படுக்கலன்னா அவனுக்கு எப்படி தெரியும்? தெரியாது. அவனுக்கு படிப்படியாக ஏற்றம் பெறுவதற்கு இத்தகு சட்ட திட்டங்களை அறிந்து அவன் செயல்பட வேண்டும். பொருளுரை
15ஆம் அத்தியாயத்தில் கூறப்பட்டுள்ளபடி வேதங்களின் எல்லா சட்டத்திட்டங்களும் கிருஷ்ணரை அறிவதற்கானவையே. எல்லாமே சட்டத்திட்டம் என்னத்துக்கு? பகவானுக்கு புரிந்து அவர் அந்த இலக்கை நோக்கி நம்ம போகணும். அதுக்கு வேண்டிதான் எல்லாம் கொடுத்துருக்கு. பகவத்கீதையில இருந்து ஒருவன் கிருஷ்ணரை புரிந்து கொண்டு கிருஷ்ண உணர்வில் நிலை பெற்று பக்தி தொண்டில் தன்னை ஈடுபடுத்தினால் அவன் வேத இலக்கியங்களால் அளிக்கப்படும் ஞானத்தின் மிக உயர்ந்த பக்குவ நிலையை அடைவான். இந்த ஞானம் எல்லாம் இந்த சட்ட திட்டத்தை எல்லாம் ஃபாலோ பண்ணி இந்த ஞானத்தை எல்லாம் பெற்றா என்ன ஆகும்? அவன் எந்த இலக்குல போகணுமோ கரெக்டா அந்த இலக்குல போய் அந்த பக்குவ நிலைக்கு அவன் வந்துடும். இந்த ஞானத்தின் வாயிலாக அவன் வந்து மிக உயர்ந்த பக்குவ நிலையை அடைந்தவன் ஆவான். பகவான் சைத்தன்ய மகாபிரபு வந்து இந்த வழிமுறையை மிகவும் எளிமையாக்கி நமக்கு வந்து கொடுத்திருக்காரு. என்னது? ஹரே கிருஷ்ணா நாம ஜபம் பண்ணுங்க அண்ட் இது பிரசாதம் நிவேத்தியம். அவர் மக்களிடம் ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே என்று உச்சரித்து இறைவனுடைய பக்தி தொண்டில் ஈடுபட்டு விக்கிரகங்களுக்கு நைவேத்தியம் தான் பிரசாத விநியோகம். பிரசாத விநியோகம் ரொம்ப இது இஸ்கான்ல பண்ற போல பண்றாங்க. நிறைய இடத்துல லங்கார், இந்த பஞ்சாபிஸ் எல்லாம் பண்ணுவாங்க. லங்கர் அப்படின்னு எல்லாம் கொடுப்பாங்க. நிறைய இடத்துல பண்றாங்க. ஏன்னா இஸ்கானோட ட்ரெமெண்டஸ். ஒரு இடத்துல டெய்லி நடக்கும். விழா கோலம் மாதிரி டெய்லியா ஒரு லட்சக்கணக்குல எல்லாம் ஸ்கூல் சில்ட்ரன் அது இதுன்னு சொல்லிட்டு டெய்லியா வந்து சாப்பாடு விநியோகம். சாப்பாடு இட் இஸ் நாட் பிரசாதம். நம்ம கோயில்னா ஒரு தொன்னையில வந்து ஏதோ பிரசாதம் கொடுப்பா. திருப்பதி வந்து ஒரு லட்டு கொடுப்பா. ஏதோ இப்ப இந்த மாதிரி ஏதோ ஒண்ணு கொடுப்பா, அவ்வளவுதான். இந்த மாதிரி அந்த என்னது ஒரு எடுத்தோம்னா இப்ப உப்பிலியப்பன் கோயில்ல உப்பில்லாத என்னவோ எல்லாம் கொடுப்பா. அந்த மாதிரி எல்லாம் கேட்டிருக்கேன் நான் போயிருக்கேன். ஒரு வாட்டி எல்லாம் போயிருக்கேன். பட் இது நம்ம தொன்னையில கிடையாது. பிரசாதம் சொல்லி பிரசாதம் இதுதான் எனக்கு தெரியும். ஐ தாட் பிரசாதம் இஸ் லைக் இப்ப நம்ம இந்த ஊர்ல எல்லாம் என்னன்னாக்கா 2 கல்கண்டு கொடுப்பா, 2 அந்த செங்கதான என்ன சொல்லுவா, கடலை, இதெல்லாம் தான் இங்க பிரசாதம் சொல்லுவா. விநியோகம் பண்ணுவா. விநியோகம்னா அந்த பகவானுக்கு சாத்தினத குருமுறான்னு என்ன சொல்லுவா, அந்த குருமுறா, இதெல்லாம் தான் இங்க பிரசாதம். அப்ப நான் இவ்வளவு நாளா பிரசாதம்னா ஏதோ கொஞ்சம் கொடுப்பா. அது இந்த கண்ணுல ஊத்திட்டு இன்னும் 1-2 இப்படி சாப்பிட்டு அதையே எல்லாருக்கும் கொடுத்து தேங்காய் கொடுப்பான். தேங்காயும் கொடுப்பேன். இந்த சின்ன தேங்காய் ஒரு கீரை இருக்கும். அதை வந்து இப்படி பிச்சு எல்லாருக்கும் பிரசாதம் ஆகும். இதுதான் பார்த்திருக்கேன். இஸ்கான்ல தான் பிரசாதம்னா சாப்பாடு. அவங்க பிரசாதங்கிறது சாப்பாடே பிரசாதம் இருக்கா அந்த மாதிரி. இதெல்லாம் சைத்தன்ய மகாபிரபு பண்ணி எல்லாம் நைவேத்தியம் செய்யப்பட்ட பிரசாதத்தினை உட்கொள்ளுமாறு மட்டுமே வேண்டினார். இத்தகு பக்தி செயல்கள் அனைத்து. அதனால நம்ம வந்து இப்ப அதுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நம்ம பண்றோம். எல்லாருமே நல்லா பண்ணிட்டு இருக்கீங்க. நான் பாக்குறேன் ஜப்பம் குறையிறது, மங்களாரத்திலும் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு வருது. பட் வி கேனாட் ஃபோர்ஸ். ஒருத்தரோட ஒரு மாதிரி சூழ்நிலை எல்லாரும் தெரியும், பண்ணணும் தெரியும். ஆனா ஏதோ சூழ்நிலை மாட்டின்னு இருக்கான். we can only pray for them. அவள் நன்னா ஆகட்டும் பாவாது. இதெல்லாம் கஷ்டம் எல்லாம் தீரட்டும். அப்ப அவளுக்கு என்ன தெரியும், ஏந்துக்கணும் தெரியும், முடியறது இல்ல. எல்லாரும் ஏந்துக்கட்டும், நல்லா வந்து பக்தி பண்ணிட்டோம். ஆனா நைவேத்தியம் மாத்திரம் எல்லாரும் பண்றீங்க. அட்லீஸ்ட் ஒரு டைம் போது டெஃபினட்டா பண்ணுங்க. பகவானுக்கு பண்றோம், அது பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணி நம்ம சாப்பிட போறோம். என்ன பண்ண போறோம் இல்லையா? அதுக்கு பகவான் மாத்திரம் ஒரு நாளைக்கு வந்து நல்லா விருந்தே சாப்பிட்டாருன்னா அடுத்த நாளைக்கு நம்ம யாருமே பண்ணவே மாட்டோம். எனக்கெல்லாம் கட்டுப்படி ஆகாதுப்பா அப்படின்னு சொல்லுவோம். இப்ப அவருக்கு ஜஸ்ட் கண்ணூர்ல பண்ணி அதை சாப்பிடறதுக்கே இவ்வளவு நம்ம வந்து சோம்பேறித்தனமா இருக்கக்கூடாது. ஆனா நம்ம குரூப்ல அப்படி இல்லை, எல்லாரும் பண்றீங்க. ரொம்ப பெருமையா தான் இருக்கு எனக்கு. ஆக்சுவலி நல்ல ஒரு அசோசியேஷன். எனவே அப்போ அது என்னது, விக்கிரகங்களுக்கு நைவேத்தியம் செய்யப்பட்ட பிரசாதத்தினை உட்கொள்ளுமாறு மட்டுமே வேண்டினார். அவர் இதுதான் கேட்டிருந்தார். அதுதான் நம்ம வந்து ஃபாலோ பண்ணிருக்கோம். இத்தகைய பக்தி செயல்கள் அனைத்திலும் நேரடியாக ஈடுபட்டிருப்பவன் வேத இலக்கியங்கள் எல்லாவற்றையும் கற்றறிந்தவனாக அறியப்பட வேண்டும். வேதத்தெல்லாம் கற்றிருந்து இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்றான் அப்படின்னு அவன் பக்குவமான முடிவிற்கு வந்துள்ளான். அப்புறம் கிருஷ்ண உணர்வில் இல்லாதவரும் பக்தி தொண்டில் ஈடுபடாதவர்களுமான சாதாரண மனிதர்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதை விதிமுறைகளை வைத்து முடிவு செய்ய வேண்டும். அதான் எல்லாம் வேதத்துல எல்லாமே கொடுத்துருக்கேன். என்னெல்லாம் பண்ணலாம், என்னெல்லாம் பண்ணக்கூடாது, இது பண்ணினா என்ன கிடைக்கும், பண்ணலைன்னா என்ன கிடைக்கும், அதுவும் இல்ல என்ன கிடைக்காது, வாட்டவர், அது மாதிரி எல்லாம் கொடுத்துருக்கு. சோ எந்த விதமான எதிர்வாதமும் இன்றி வேத விதிகளுக்கு ஏற்ப செயல்பட வேண்டும். சிம்பிள். நமக்கு வந்து வேதம் தான் எல்லாமே. வேதத்தை கொடுத்துட்டு நம்ம ஃபாலோ பண்ணணும். வேதத்தை ஃபாலோ பண்ணாதவங்க எல்லாம் இருக்காங்க, அது வேற செக்ட். அது வந்து இவங்க பௌத்திஸ்ட் எல்லாம் அந்த மாதிரி புத்திஸ்ட். அதெல்லாம் நம்ம இப்ப அதை பத்தி எல்லாம் பேசுறேன். நம்ம வந்து வேதத்தை தான் நம்ம வந்து கடவுளா நம்பி கடவுளையும் நம்புறோம், வேதத்தையும் நம்புறோம். அப்ப வேதத்தை கொடுத்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். இதுவே சாஸ்திரங்களின் விதிகளை பின்பற்றுதல் என அழைக்கப்படுகிறது. கட்டுண்ட ஆத்மாவில் காணப்படும் 4 முக்கியமான குறைபாடுகள். நம்ம வந்து எல்லாம் கட்டுண்ட ஆத்மான்னு ப்ரூவ் பண்றதுக்கு இந்த 4 குறைபாடு இருக்கும். என்னெல்லாம்? அது பக்குவமற்ற புலன்கள். நம்ம கண்ணு, காது, மூக்கு ஒண்ணுமே சரியில்லை. கண்ணால ஏதோ பார்ப்போம், அது பார்த்தா போல இருக்கும், ஆனா அது கரெக்டா இருக்காது. ஏதோ ஒரு இல்யூஷன்ல தான் நம்ம பார்த்துட்டு இருப்போம். வேறொருத்தன் பார்த்தா வேற ஆங்கிள் பார்த்தா அவனுக்கு வேற விதமா புலப்படும். காதும் அப்படிதான். நம்ம ஒரு ஆங்கிள் ஒரு இடத்துல நின்று கேட்டிருப்போம், அவன் வேறொரு இடத்துலயும் கேட்டா அவனுக்கு
கிளியரா கேட்டிருக்கலாம், இல்ல நமக்கு கிளியரா கேட்டிருக்கோம், அவனுக்கு கேட்டிருக்கான், அந்த மாதிரி. சோ நம்ம புலன்கள் ஒண்ணுமே வந்து சரியில்லை, பர்ஃபெக்ட் கிடையாது. பக்குவமற்ற புலன்கள். ரெண்டாவது என்னது, ஏமாற்றும் இயல்பு மனிதனுக்கு அது இருக்குமா? இந்த மெயினா கட்டுண்ட ஆத்மாக்கள், நாம கட்டுண்ட ஆத்மாக்கள் எப்படி போகணும், இதெல்லாம் தான். ஏமாற்றும் இயல்பு இருக்கும். எங்கேயோ யாரையோ ஏமாத்தி நான் முன்னுக்கு போயிட்டே இருக்கணும், அது பொய்யும் சொல்லலாம். பொய்யும் வந்து ஏமாத்துற சுபாவம் இருக்கும் அவங்களுக்கு. அப்புறம் தவறு செய்யாத மனிதனே கிடையாது சொல்றோம் இல்லையா? தவறு செய்யற குணம்னா என்னது, டெஃபினட்டா வந்து தவறு செய்து அவன் பக்குவம் அடைவான். ஆனா தவறு செய்வான், அவன் வந்து தவறு செய்யாம இருக்க மாட்டான். அப்புறம் மாயையின் வசப்படுத்தார். எல்லாம் மாயை வந்து அவனை இது என்னது பலவந்தப்பட்டு அவனை வந்து இழுத்துட்டே இருக்கும். அது வந்து நம்ம பகவான் இருந்து தூரக்க போறாங்களாம். சோ இது எல்லாமே வந்து ஒரு கட்டுண்ட ஆத்மாக்கள் வந்து இதுல இது பந்தப்பட்டு இருக்கும். ஆகியவற்றிற்கு அப்பாற்பட்டவை சாஸ்திரங்களின் கட்டுண்ட வாழ்வில் உள்ள இந்த 4 முக்கிய குறைபாடுகள். இதே சாஸ்திரங்கள்லாம் ஃபாலோ பண்ணும்போது இந்த 4 முக்கியமான குறைபாடுகள்ல இருந்து வெளியில வந்துடும். சோ சட்டத்திட்டங்களை வகுக்கும் தகுதியை மனிதனிடம் இருந்து நீக்கி விடுகின்றன. எனவே இந்த குறைபாடுகளுக்கு அப்பாற்பட்டு விளங்கும் சாஸ்திர விதிகள் எல்லா சாதுக்கள், ஆச்சாரியர்கள் மற்றும் மகாத்மாக்களால் எந்த மாற்றமும் இன்றி ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன. உண்மை அது வந்து ஒரு நம்மளுடைய ஸ்கிரிப்சர்ஸ் என்ன கொடுத்துருக்கோ அதுல மாற்றம் எல்லாம் இல்லாம எல்லாம் ஞானிஸும் யோகிஸும் எல்லாம் ஃபாலோ பண்றாங்க. அப்ப நம்மளும் வந்து அதை ஃபாலோ பண்ணணும். ஆன்மீக அறிவு சம்பந்தமாக இந்தியாவில் பற்பல குழுக்கள் உள்ளன. அவர்கள் பொதுவாக 2ஆக பிரிக்கப்படுகின்றன, அருவவாதிகள், பூர்வவாதிகள். இருப்பினும் இந்த இரு பிரிவுகளுமே என்னது, வேதங்களின் கொள்கைகளை தான் ஏற்ப தங்களது வாழ்க்கை 2 பேருமே ஆனா வேதங்களை ஃபாலோ பண்றாங்க. இல்லையே அவங்க அருவ ரூபத்தை வந்து நம்புறாங்க, நம்ம ரூபம் உள்ள இதை வந்து நம்புறோம். அவங்களும் வந்து பகவானை அடையணும்னு சொல்லிதான். ஆனா அரூப ரூபமான பகவானை அடைவாங்க, நம்ம வந்து ரூபம் உள்ள பகவானை அடைவோம். அதுக்கு கோலோக பிருந்தாவன் எல்லாம் பேர் சொல்லி நம்ம வந்து அங்க போறோம். அதேதான் சாஸ்திரங்களின் கொள்கைகளை பின்பற்றாமல் யாரும் பக்குவ நிலையை தன்னை உயர்த்தி கொள்ள முடியாது. எனவே சாஸ்திரங்களின் நோக்கத்தை உண்மையிலேயே புரிந்து கொள்பவன் அதிர்ஷ்டசாலியாக கருதப்படுகிறார். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளை புரிந்து கொள்ளும் கொள்கைகளுக்கு எதிரான வெறுப்பை மனித சமூகத்தின் எல்லாவித இழிவுகளுக்கும் காரணமாகும். எகெயின்ஸ்டா போறவங்கள நேச்சுரலி அது இழிவுதான் வரும். மனித வாழ்வின் மிகப்பெரிய அபராதம் இதுவே. எனவே பரமபுருஷ பகவானின் ஜடசக்தியான மாயை 3 விதமான துன்பங்களின் உருவில் நமக்கு எப்பொழுதும் தொல்லை கொடுக்கின்றது. 3 விதம்னா அதுதானே, அந்த காமம், குரோதம், இது பொறாமை. அந்த ஜடசக்தியின் இயற்கை முக்குணங்களால் ஆனது. முழுமுதற் கடவுளை அறிவதற்கான பாதை திறக்கப்படுவதற்கு முன் குறைந்தபட்சம் சத்துவகுணத்திற்காவது ஒருவன் தன்னை உயர்த்தி கொள்வது அவசியம். அவன் ஒரேடியா அந்த பாதையில போட்டு ஃபர்ஸ்ட் படிப்படியா தானே ஏறும். நம்ம எப்படி ஆரம்பிச்சோம், படிப்படியா கொஞ்சம் கொஞ்சமா ஜப்பா ஆரம்பிச்சோம். ஃபர்ஸ்ட் பிராணத்தி ஜப்பா அப்படின்னு ஆரம்பிச்சு எங்க போயிட்டு இருக்கோம், நம்மள எல்லாம் பிடிக்க முடியுமா என்ன, அந்த லெவல்ல போயிட்டு இருக்கோம் நம்ம. ஓகே, வெரி குட். சோ நம்ம வந்து படிப்படியா நம்ம வந்து முன்னேறிண்டே போயிட்டு இருக்கோம். எங்க போயிருக்கோம் அப்ப நம்ம என்ன ஃபர்ஸ்ட் என்ன பண்ணோம், ஃபர்ஸ்ட் சத்துவ குணத்தை வளர்த்துக்கணும். அப்ப நம்ம ரஜோ குணம், தமோ குணம் விட்டு போயிடுதுன்னா சத்துவ குணத்துக்கு அப்புறம் இதெல்லாம் வந்து மொள்ள நம்ம ஃபாலோ பண்ணணும். சோ குறைந்தபட்சம் சத்துவ குணத்திற்காவது ஒருவன் தன்னை உயர்த்தி கொள்வது அவசியம். சத்துவ குணத்தின் தரத்திற்கு உயர்வு பெறாதவன் ரஜோ குணத்திலும் தமோ குணத்திலுமே இருக்கின்றான். அவை அசுர வாழ்வினை கொடுப்பவை. ரஜோ குணத்திலும் தமோ குணத்திலும் இருப்பவர்கள் சாஸ்திரங்களை கேலி செய்கிறார். அவளுக்கு வந்து நம்பிக்கை இல்லாததுனால அவன் வந்து ஒரு மாதிரி இகழ்த்தி பேசுவான். சாதுக்களை கேலி செய்கின்றனர். மேலும் பரமபுருஷ பகவானை முறையாக அறிந்து கொள்ளும் வழிமுறையையும் கேலி செய்கின்றனர். அவளுக்கு அதுல எல்லாம் நம்பிக்கை இல்லை. அப்ப அவ கேலி, அவெல்லாம் வந்து ரஜோகுணம் தமோ குணத்துல இருக்கு, அவளெல்லாம் விட்டுட்டு நம்ம பாட்டு போயிட்டே இருப்பான். அது வந்து வீட்டுக்காரால இருந்தாலும் சரி, இல்ல அவன் வர்றது இல்லையே, அவெல்லாம் பண்றது இல்லையே, வேண்டாம். அவ ஒரு தலையில எழுத்தோட பிறந்திருப்பா. அப்படி போட்டும் கேடுங்கட்டு போட்டுன்னு விட்டுன்னு என்ன பண்ண முடியும், சொல்லிதான் கொடுக்க முடியும். ஃபாலோ பண்ணா நல்லது அப்படின்னு. ஆனா அட்லீஸ்ட் நம்ம தெரிஞ்சு நம்மளை பார்த்து அவ வரட்டுமே. அந்த மாதிரி. மேலும் பரமபுருஷ பகவானை ஹரே கிருஷ்ணா கீதா மகாராஜ் ஹரே கிருஷ்ணா. சாதுக்களை கேலி, மேலும் பரமபுருஷ பகவானை முறையாக அறிந்து கொள்ளும் விதிமுறைகளையும் கேலி செய்கின்றனர். அவர்கள் ஆன்மீக குருவின் அறிவுரைகளை மீறுகின்றனர். அவங்க ஃபாலோ பண்ண மாட்டாங்க. நமக்கு வந்து ஆன்மீக குருங்கிறது பிரபுபாதா, டெஃபினெட்லி எஸ். அவரோட புக்ல என்ன கொடுத்திருக்கோ அதை தான் நம்ம ஃபாலோ பண்றோம். அப்புறம் இப்ப உயிரோட இருக்கிற நமக்கு வந்து நம்ம டெம்பிள் பிரசிடென்ட், அவர் என்ன அவர்லாம் ரொம்ப பெருசாலாம் சொல்ல மாட்டார். ஏதோ சின்ன சின்ன விஷயம் எல்லாம் சொல்லுவார், அதை பண்ணுங்க இதை பண்ணுங்க அப்படின்னா. அது எப்பெல்லாம் சொல்ல மாட்டார், ஏன்னா அவருக்கே கஷ்டம், அவரே சொல்லுவார்
இல்ல எனக்கு முடியாதுப்பா அப்படிங்கிற சிலப்போ ரொம்ப பாவமா இருக்கும் அவர் சொல்றது பார்த்தாலே. ரொம்ப எல்லாம் பெரிய வயசு இல்ல இல்லையா, பாவம் இஸ் யங் ஒன்லி. இருந்தாலும் வந்து இப்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா எல்லாம் சொல்ல மாட்டாரு. ஏன்னா அவரே வந்து இப்பதான் நம்ம கூட பிரயாணம் பண்ணிட்டு இருக்காருன்னே சொல்லலாமே அந்த மாதிரி. சோ அவர் வந்து அவர் ஏதோ ஒண்ணு சொல்றாருன்னா டெஃபினெட்லி நம்ம வந்து கேட்டு அந்த அவருக்கு ஒரு மதிப்புக்கு வேண்டிதான் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். எங்க போயிருக்க விதிகளை ஓகே. பக்தி தொண்டின் பெருமைகளை கேட்டும் கூட அதில் அவர்கள் கவரப்படாமல் இருக்கின்றனர். உயர்வு பெறுவதற்கான சொந்த வழியை அவர்கள் தயார் செய்கின்றனர். அங்க வந்து அப்படி சொல்லியிருக்காங்களா? இல்ல, நான் என்னோட வழியில நான் போயிட்டு இருக்கேன். நான் ராத்திரி தான் பண்ணி முடிப்பேன் 16 ரவுண்டு. பண்ணலாம், பண்ணக்கூடாது கொடுக்கவே இல்லையே. கொடுத்துருக்கா, எப்ப வேணா பண்ணலாம். ஈஸ்ட பார்த்து பண்ணலாம், வெஸ்ட பார்த்து பண்ணலாம், கூட்டத்தோட பண்ணலாம், தனியா உட்காந்து பண்ணலாம், எல்லாம் தான் சொல்லியிருக்கா. பட் ராத்திரி இஸ் நாட் அ ரைட் வே. நம்ம கம்ப்ளீட் பண்ணணுமே தான் பண்ணுவோம். அப்போ பக்தின்னு வராது. அப்ப என்னது, ஐயோ ராத்திரி தூக்கம் இன்னத்துல 12 மணி ஆகுமே, அதுக்கு முடிக்கணுமே. அதெல்லாம் 12 மணி ஜபம் எடுத்து 12 மணி கணக்கே கிடையாது. சொல்லியிருக்காரு அந்த ஆச்சாரியா. நீங்க முடிங்க, அதுதான் உங்களோட எண்டு. ஏன்னா ஏகாதசி முதல்லாம் முடியாது எனக்கு. அப்பெல்லாம் நான் இனிஷியல் செய்யறேன், ரொம்ப டைம் எடுக்கும். 108 எல்லாம் இப்ப பண்ணும்போது ஏகாதசி போது 108, அப்புறம் டெய்லியே பண்ண ஆரம்பிச்சேன். கஷ்டமா இருக்கும், 108 பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அப்ப கேட்டிருக்கேன் அவர்கிட்ட. அப்ப சொன்னார், இங்க 12 நீங்க தான் வந்து அந்த டே AM PM எல்லாம் நீங்க தான் பார்த்துட்டு இருக்க. பகவான் நாம சொல்லிட்டே இருக்கோம். அடுத்த பிரம்ம முகூர்த்தம் வருமே 4 மணி வரைக்கும் உங்களை அந்த ப்ரீவியஸ் டே தான் அழகா பண்ணிட்டு இருக்கோம். அவசரமே இல்ல, பகவானை திருப்திப்படுத்துறதுதான் நீங்க பண்றீங்களே தவிர நம்பர் கவுண்டிங். இந்த நம்பர் கவுண்டிங் நம்ம ஏன் வச்சுக்கிறோம்னா இன்னும் நம்ம இம்ப்ரூவ் பண்ணணும், அதுக்கு வேண்டிதானே இருப்ப தவிர இவ்வளவுதான் உனக்கு இன்னைக்கு 10 ரவுண்ட் தான் பண்ணுவேன், 16 ரவுண்ட் போறோம், அது நீ கொடுத்த லட்சணத்துக்கு இந்த வாழ்க்கைக்கு அது போதும். அதெல்லாம் சொல்லவே கூடாது. யாரும் அதெல்லாம் சொல்றது இல்ல, நீங்களா சொல்லிட்டு இருக்கீங்க. சில பேர் கேட்கா, என்ன பகவான் இவ்வளவு கொடுத்துருக்கா, அப்ப ஏன் நீங்க இங்க பாருங்க, நான் 12 மணிக்கு தான் தூங்கவே ஆரம்பிக்கிறேன். என்னால காத்தால சுத்தமா எழுந்திருக்க முடியல. என்ன, நான் அந்த இதான் யூடியூப பார்த்துட்டு ஒரு 16 அப்புறம் தான் பண்ணுவேன். ஒரு 8 மணி 8:30 மணிக்குள்ள பண்ணுவேன். அவ்வளவுதான், அதான் போட்டுட்டு எல்லாம் இருக்க மாட்டாஜி. சில பேர் மருந்து சாப்பிடுவா, அப்புறம் முடியல. இல்ல இல்ல முடியல. நம்ம ஆத்துலயே அந்த மாதிரிதான் எல்லாருமே 11:30 12 மணிக்கு மேலதான் தூங்க போறான்னா நம்ம என்ன பண்ண முடியும்? 9 மணிக்கு எல்லாம் தூங்க முடியுமா? முடியாது. 12:15 கூட ஆயிடும் எனக்கு தூங்கறதுக்கு. அப்ப நம்ம வந்து நல்ல ஒரு வாழ்க்கை கொடுப்பா. எனக்கு ஒண்ணு வந்து காலையில எனக்கு எழுந்துக்கணும்னு ஆசைதான் இருக்கு, அதுக்கு நீதான் அனுகிரகம் பண்ணான்னு நம்ம முயற்சி எடுக்கலாம். எனவே ஹரே கிருஷ்ணா, அது முடிச்சு விடலாம். குழந்தைங்கலாம் தூங்க ஸ்கூல் போக ஆரம்பிச்சானா வேணா நம்ம கொஞ்சம் ஒரு மாதிரி உங்களுக்கு ரிலீஃப் ஆகும். ஓகே, உயர்வு இவை அதில் அவர்கள் கவரப்படாமல் இருக்கின்றனர். உயர்வு பெறுவதற்கான சொந்த வழியை அவர்கள் தயார் செய்கின்றனர். இவை அசுரத்தனமான வாழ்விற்கு கொண்டு செல்லக்கூடிய மனித சமூகத்தின் சில குறைபாடுகள் ஆகும். அப்ப நம்ம சொந்தத்துக்கெல்லாம் நம்ம வந்து இஷ்டத்துக்கெல்லாம் பண்ணக்கூடாது. கொடுத்திருக்காங்க, ஆப்ஷன் இல்லை. இப்பதான் பகவானுக்கு வந்து பத்திரம் புஷ்பம் பலம் தோயம், அதான் தோயம் சொல்லியிருக்காங்களே. இப்ப டெய்லி தண்ணி வச்சுட்டு நான் மட்டும் வெட்டி குத்தி சாப்பிடுறேன் அப்படின்னா அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் ஒரு ஆப்ஷனா கொடுத்துருக்கோம். ஒண்ணும் இல்ல, நம்ம வீட்டுல காலையிலே நாங்க இறங்கி போறோம், ஒரு கல்யாணத்துக்கு போறோம், இல்ல வெளியூர் போறோம், அப்ப இன்னைக்கு காத்தால ஒரு தண்ணி தான் என்னால வைக்க முடியும் பகவானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த தண்ணியை வச்சுட்டு போகணும். அதெல்லாம் ஆப்ஷன் தான் கொடுத்துருக்கா. அதனால நான் டெய்லியே தண்ணி வைக்கிறேன் தான் படம். இருப்பினும் பக்குவம் அடைவதற்கான பாதையின் மிக உயர்ந்த நிலையை நோக்கி ஒருவனை இட்டு செல்லும் முறையான மற்றும் அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவினால் வழிநடத்தப்பட்டால் ஒருவனது வாழ்க்கை வெற்றிகரமானதாக ஆகிவிடும். பகவத்கீதையின் தெய்வீகமற்ற அசுர இயல்புகள் என்னும் 16ஆம் அத்தியாயத்திற்கான பக்தி வேதாந்த பருவடைகள் இத்துடன் நிறைவடைகின்றன. 17ஆவதும் இதை விட நல்லா இருக்கும். இதோட சேர்த்துதான் கண்டினியூஷன் ஆஃப் திஸ் நம்ம வந்து நெக்ஸ்ட் கிளாஸ்ல அது பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. எங்க நிறுத்தணும்? ஸ்டாப் ஷேர் அண்ட் மாதாஜி அந்த கடைசியா சொல்லட்டுங்களா மாதாஜி? சொல்லுங்களேன் மாதாஜி, சொல்லுங்க. நம்ம ஆக்சுவலி அதுலதான் பழக்கம். நீங்க சொல்லக்கூடாது கிடையாது. சொல்றேன், டைம் அதை விட்டுலாம் மாதாஜி. ஒரு 1/2 மினிட் எடுக்கும். சொல்லுங்க. ஸ்ரீ இதி பாகவதாசு உபனிஷத்து பிரம்ம வித்யானாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே குணத்திர விபாக யோக நாம சதுர்த்தசோத்யாயः. ஹரே கிருஷ்ண. தேங்க்யூ மாதாஜி. நம்ம வந்து ஸ்லோகமா ஸ்லோகம் படிச்சோமே, சொல்லக்கூடாதுன்னு கிடையாது, சொன்னாலும் நல்லது. நம்ம அந்த இதுல போட்டிருக்கேன். ஓகே, ஸ்டாப் ரெக்கார்ட்.